ஆல்ரெடி கடைக்காக நாங்க வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோம், இது இன்வெர்டர் வாங்கியிருக்கோம், எல்லாம் வாங்கியிருக்கோம். அடுத்து இப்போ வந்து வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் நல்லா இருக்கு. இதனால தான் பொருளும் தரமா இருக்கு, ரேட்டும் கரெக்டா இருக்கு. அந்த தடவை வாங்கியிருக்கோம். என்ன நம்ம வெங்கடேஸ்வரால போய் வெங்கடேஸ்வரால இப்போ ஏசி வாங்கினா சோஃபா ஃப்ரீயா கொடுக்குறோம். சூப்பர். எல்லா பொருளுக்குமே அஷூர் கிஃப்ட் கொடுக்குறோம். கம்மியா கொடுத்து பிளஸ் கிஃப்டும் கொடுக்குறோம். சரிங்களா? பை ஒன் கெட் ஒன். 43 டிவி ஒன்று வாங்கினீங்கன்னா 32 டிவி ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். சூப்பர். யூடியூப், நெப்டஸ், பிரைமரி, ஹாட்ஸ்டார், ஸ்கிரீமரி எல்லா ஆப்ஷனுமே இருக்கு. ஓகே. அது இல்லாம QLED-லயும் இருக்கு. QLED TCL-ல 32 inches நம்ம பெஸ்ட்லெஸ் மாடல், ஃப்ரேம்லெஸ் மாடல். சவுண்ட் பார்க்கும் 1 year வாரண்டி. 1 year வாரண்டி. அது நம்ம ஃப்ரீயா கொடுத்துறோம். இது ஃப்ரீயா கொடுத்துறோம். ஆமா ஒரு கனெக்டர், சவுண்ட் பார், ரூஃபர். ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வால் மவுண்ட், இன்சுலேஷன் எல்லாமே ஃப்ரீ. கலிஃபோர்னியாங்க. ஆமா, யூசுவலா எல்லா பிராண்ட் சோனி, சாம்சங், LG எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 1 year கம்ப்ளீட் வாரண்டி. சரி. அடிஷனல் டிஸ்ப்ளேக்கு மட்டும் 1 year கொடுப்பாங்க. சரிங்களா? ஓகே. இப்போ நம்ம ஸ்டோர் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர் மட்டும் தான் அந்த 3 years கம்ப்ளீட் வாரண்டி ஸ்டிக்கரோட வரும். TCL சவுண்ட் பார் கொடுத்துடலாம். ஓகே. சரி, TCL வேண்டாம், பேனாசோனிக் வேணாலும் கொடுத்துடலாம். அப்படியா? கொடுத்துடலாமா? தாராளமா. ஏஐ கண்ட்ரோலோட எல்லாம் சேம் ஆன்லைன் பிரைஸ்க்கே கொடுத்துறோம். ஆன்லைன் பிரைஸ்க்கு பிளஸ் இது கூட சவுண்ட் பார் ஒன்று ஃப்ரீயா கொடுத்த மாதிரி அது ஃப்ரீயா இருக்கு. அதே மாதிரி சோனி 43 inches எல்லாமே ரெடி ஸ்டாக். ₹1 கூட முன்பணம் இல்லாமல் இருக்கிற எல்லா பொருளுமே இமெயில் எடுத்துக்கலாம். என்ன சார், ஊட்டி கொடைக்கானல் போவே வேணாமா? ஆமா சார், நீலகிரி ஏசியே நம்மள ரெடியா இருக்கு. ஃபுல் யூனிட்டுக்கு 1 year வாரண்டி. PCB போர்டுக்கு உங்களுக்கு, மத்த போர்டுக்குனா உங்களுக்கு 5 years வாரண்டி. கம்ப்ரஸருக்கு வந்து 10 years வாரண்டி. 10 years வாரண்டி. 8 வருஷம் மேல ஆயிடுச்சு அப்படின்னா தயவு செய்து ஓல்ட் எக்ஸ்சேஞ்ச் எனி கண்டிஷன். சரி. காப்பர் ஏசியா இருக்கா, 5000 இருந்து 6000 எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறீங்க. இன்வெர்டர் ஏசி எடுத்தாலே எங்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 24 பிராண்ட் இருக்கு. ஓ, 24 பிராண்ட். 24 லைவ்ல ரெடியா இருக்கு. போறதுல விஷயமே கிடையாது. அந்த கஸ்டமர் 4 பேர் ரெஃபர் பண்றாங்க பாத்தீங்களா, அதுதான் எனக்கு தேவை. அதுதான் வேணும். அதனாலதான் நல்ல பொருளை நல்ல இடத்துல பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு அது கிடைக்கும், வாரண்டி கிடைக்கும். என்கிட்ட 5 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி, இன்க்ளூடிங் கேஸோட சேர்த்து. கார்ட்ரேஜ் ஏசி தரேன். சூப்பர். கார்ட்ரேஜ்ல இன்க்ளூடிங் கேஸோட சேர்த்து கார்ட்ரேஜ் ஏசில 500 கன்வெர்ட்டபிள். ஓகே. சோ இந்த மாடல் தட் இஸ் ஸ்மார்ட் வித் ஆண்ட்ராய்ட் டிவி ஒன்னு கொடுத்துடலாம். ஆண்ட்ராய்ட் டிவி கொடுத்துடலாம். 7999 ரூபாய்க்கு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் கொடுக்குறோம். 7999 வச்சுங்க. சரிங்களா? அது வாங்குற கஸ்டமர்ஸ்க்குமே ஒரு பெட் ஒன்னு ஃப்ரீயா கொடுக்க போறோம். சூப்பர். செமி வாங்கினாலே ஓகேங்களா? சீலிங் ஃபேன் ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறோம். ஓகே. எக்ஸ்சேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா எனி கண்டிஷன் டாப் லோட் 500 ரூபாய் எடுத்திருந்தோம். சரி. 700 ரூபாய்க்கு எடுத்தோம். சரி. 2000 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுக்கிறோம். சூப்பர் சார். ஓகே. 13,990 ரூபாய். இதுக்கும் 10 years plus 2 years கம்ப்ளீட் வாரண்டி. கம்ப்ரஸருக்கு 10 years வாரண்டி. வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு சோ நம்ம 3 piece செட் கொடுக்குறோம். சரி. ஓகேங்களா? இது வேண்டாம் அப்படின்னா ஸ்டெபிலைசரும் ஸ்டாண்டும் கொடுத்துறோம். இது வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு 2 burner கிளாஸ் டாப் ஸ்டவ் ஒன்னு கொடுக்குறோம். சரி. ஓகே. ஓகேங்களா? ஸ்டவ் வேண்டாம் அப்படின்னா ஒரு புல்லட் ஜார் மிக்ஸி கொடுக்குறோம். ஓகே. புல்லட் ஜார். சரி. இது ரெண்டுமே ஃப்ரீயா கொடுத்துறீங்க. சூப்பரான ஆஃபர்லயே உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் அப் டு 2000 ரூபாய் வரைக்கும் இதுக்கு இருக்கு. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் எனி கண்டிஷன். ஆமா, எனி கண்டிஷன். இதெல்லாம் வந்து பார்த்தா ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின்ஸ் இருக்கு. ஃப்ரண்ட் லோட் வந்து நான் வந்து LG ல இருக்கும். அந்த கேரியர் ஐடியா மல்டி செக்மெண்ட் சாம்சங், LG, IFB, மிக்ஸி எல்லாமே சார். மிக்ஸி, கிரைண்டர், அயர்ன் பாக்ஸ், இண்டக்ஷன் என்ன வீட்டுக்கு தேவையோ அனைத்து ஒரே இடத்துல நீங்க பெஸ்ட் ரேட்ல நீங்க பர்சேஸ் பண்ணிக்கலாம். ஆமா, ஃபுல் செட்டப் வந்துரும். சரி. இது பாருங்க. ஒன் ஷேக். ஓகே. யூனிட் ஆன் ஆயிடுச்சு. ஓகே. ஃப்ரீ இன்ஸ்டலேஷனோட வந்துட்டு ஜிங்க் பிளஸ் காப்பரோட வந்துரும். இது ஸ்பெஷல் ரேட்டா கொடுக்குறோம். சரி. ஓகேங்களா? 12,980 கொடுக்குறோம். 3000 ரூபாய் ஒருத்தர் இண்டக்ஷன் ஸ்டவ் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துருவோம். அதுவும் பிகான் பிராண்ட்ல. ஓகேங்களா? வீனஸ், விகார்டு அந்த பார்த்தா உங்களுக்கு ஓரியன்ட் இருக்கும். 3200 ரூபாய் அந்த கிரைண்டர் இருக்கு. சூப்பர். கையில பொருளை வச்சுக்கிட்டு தான் நம்ம வீடியோவே ஷூட் பண்றோம். அங்க பாருங்க, மலை மாதிரி குமிஞ்சு இருக்கு. அதான் டைக்கின். டைக்கின். இது ஃபுல்லா டைக்கின். ஓகே. டைக்கின் நான் இன்வெர்டர். எங்க செக் பண்ணலாம்? 44,000 ரூபாய். கண்டிப்பா. சரிங்களா? ஸ்பெஷல் ரேட்டா நான் கொடுக்குறேன். 37,990 ரூபாய் கொடுக்குறேன். சூப்பர் சார். இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் நீங்க இந்த பிரைஸ்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேட் பினிஷிங்ல சேலம் பீரோ 10 வருஷம் வாரண்டி. 10 வருஷம் வாரண்டி. ஓகே ஓகே ஓகே. ஒரு அகலமான பீரோல சேலம் பீரோ. சேலம்ல கொஞ்சம் ஓகேங்களா? ஆமா, ஹெவி. ஓகே. 2 பேர் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி சூப்பரா இருக்கு. சரி. குவாலிட்டி காம்ப்ரமைஸே இல்ல. 7 years வாரண்டியோட வித் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். டிஸ்கவுண்ட் பண்ணி புக்கிங் போட்டுருக்காங்க பாருங்க. 6ஆம் தேதி ஏத்த வேண்டியது. சரி. டீனர் கஸ்டமருக்கு. ஓகே. இது தாம்பரம். சரி. 9ஆம் தேதி ஏத்துறது. ஓகேங்களா? இது எல்லாமே கஸ்டமர்ஸ் புக்கிங் அப்படின்னா எல்லாமே ஸ்டிக்கரோட இருக்கும். சோ ஒரு கட்லு, ஒரு பெட், 2 பில்லோ, ஒரு பெட்ஷீட் தனித்தனியா வாங்க போனா 26,500 ரூபாய் வரும். நான் இப்ப வெறும் ஸ்பெஷல் ரேட்டா 19,990 ரூபாய் கொடுக்குறேன். சூப்பர். இது எல்லாமே சேர்த்து
இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ்ங்க சென்னையில் மூலக்கடையில் தான். இங்கே பாருங்கள் மூலக்கடை பிரிட்ஜி தான். மூலக்கடை பிரிட்ஜில் டவுன்லேயே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இங்கே வெளியே போர்டே இருக்கும். இங்கேருந்து பார்க்கும் போதே நம்ம கடை தெரியும். இந்த மாதிரி வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ சூப்பரான ஆஃபரில் ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இது மாதிரி 2 செக்ஷனாக இவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சூப்பரான ஆஃபரும் போய்கிட்டு இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்ன சார் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க? நம்ம கடையை பத்தி சொல்லிருங்க சார். நம்ம எக்ஸாக்ட் லொகேஷன் மூலக்கடை வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ், ஆப்போசிட் டு சண்முகா தியேட்டர். நமது ஆஃபர்ஸ் நிறையவே இருக்கும். எக்ஸ்க்ளூசிவ் உங்க சேனல்ல நிறைய கொடுத்துருக்கோம். இப்போ யூடியூப்பை திறந்தாலே வெங்கடேஸ்வரா மட்டும் தான் வரும். ஸோ அந்த அளவு நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா டிவியோட ரேட்டுமே ஏசியோட ரேட்டுமே நிறைய இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. நம்ம கையில ஸ்டாக் ஃபுல்லா இருக்கிறதுனால பழைய பிரைஸ்ல அப்டேட் பண்ண போறோம். எஸ், அதுதான் நம்ம சேனல் வியூவர்ஸ்க்கு ரெகுலரா தெரியும். அதாவது இப்போ கோல்டு ரேட் எப்படி போயிட்டு இருக்குன்னு தெரியும், சில்வர் ரேட் எப்படி போயிட்டு இருக்குன்னு தெரியும், காப்பர் ரேட் எப்படி போயிட்டு இருக்குன்னு தெரியும். அதே மாதிரியே உங்களுக்கு இதோடைய பிரைஸும் இன்க்ரீஸ் ஆக போகுது. அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. ஆனா நம்மள்ட்ட இருக்கிற ஸ்டாக் வரைக்கும் நீங்க வந்து அந்த ரேட் பழைய ரேட்ல எடுத்து. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா டிவின்னு எடுத்துக்கிட்டீங்களா, ரொம்ப ஸ்டாக் ரெடியா இருக்கும். சரி, சரிங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு வரைக்கும் தாங்குன்னு வச்சுங்களேன். சரி, இந்த 200 நம்பர். சோ அந்த பிரைஸ் நீங்க ஆப்ரேட் பண்ணி இப்ப எடுக்கணும் முடிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னா இன்னமும் டிலே. ஆமா ஒரு 32 இன்ச் டிவியே எடுத்துட்டீங்கன்னா ஒரு டிவிக்கு 3000 ரூபாய் இருக்குது. 32 இன்ச் டிவிக்கு. சோ 43 இன்ச் டிவிக்கு 5000 ரூபாய். சோ இது 55 இன்ச் டிவி போனீங்கன்னா மினிமம் வந்து பாத்தீங்கன்னா 8000 ரூபாய் வந்து 10000 ரூபாய் வரைக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும். சோ இப்ப கம்மியா இருக்க நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கு. இன்னொன்னு இஎம்ஐ ஃபெசிலிட்டி எல்லா பொருளுக்குமே இஎம்ஐ இருக்கு. ஓகேங்களா? பேங்க் மூலமா ஐடிஎஃப்சி இருக்கு, பஜாஜ் இருக்கு. சோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முத்தூட்ல வந்து கூட நம்ம ஃபைனான்ஸ் அந்த மாதிரி பேங்க்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். சரி. சோ 3 விதமா நம்மளுக்கு பண்ணிட்டு இருக்கோம் இஎம்ஐ ஃபெசிலிட்டி. சரி, ஓகேங்களா? சோ இதுல பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா பொருளுக்குமே அஷ்யூர் கிஃப்டோட கொடுக்குறோம். கம்மியா கொடுத்து பிளஸ் கிஃப்ட்டும் கொடுக்குறோம். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா டிவில வைபர். ஆமா, ஓகே. 30 இன்ச் டிவி பை 1 கெட் 1 ஆஃபர். பை என்னது? 43 டிவி ஒன்று வாங்கினீங்கன்னா 32 டிவி ஒன்று ஃப்ரீயா கொடுத்துரும். சூப்பர் சார், வேற லெவல். சரிங்களா? ஓகே. இது ஸ்பெஷல் பிரைஸா 25,990. 25,990க்கு வைபர் 43 இன்ச். சரி, 30 இன்ச் டிவி ஒன்று ஃப்ரீ. சரி சார், ஓகேங்களா? அதுமே 40 இயர்ஸ் மேனுஃபேக்சரிங் பிராண்ட். ஓகே. நம்ம பண்ண ஆரம்பிச்சு 10 இயர்ஸ் ஆகுது. சூப்பர் சார். ஆமா, ப்ராடக்ட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஓகே. குவாலிட்டி சூப்பரா இருக்கும். யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், பிரைம் வீடியோ, ஹாட்ஸ்டார், ஸ்கிரீன் மிரர் எல்லா ஆப்ஷனும் இருக்கும். எல்லாமே இருக்கு. எல்லாமே அவைலபிள் இருக்கு. நீங்க 43 இன்ச் வாங்குனா 32 இன்ச் ஃப்ரீயா ஒன்னு எடுத்துக்கலாம். 25,990 மட்டுமே. 90 மட்டுமே நம்ம சேனல் வியூவர்ஸ் காண்டியே கொடுத்திருக்காங்க. அது மாதிரி நீங்க சார் நேரா வந்து எனக்கு ஒரு 32 மட்டும் போதும் பட்ஜெட்ல. இது என்ன ரேட் அப்படினா சரி 11,990. 11,990க்கு கொடுத்துடலாம். இது எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குங்க. வால் மவுண்ட், இன்சுலேஷன் எல்லாமே ஃப்ரீயா வந்துரும். எல்லாமே அவைலபிள் வந்துரும். இதுல உங்களுக்கு ஜியோ ஹாட்ஸ்டார் எல்லாமே கொடுத்துறாங்க. சார் 11,990க்கு என்ன சார் ஆஃபர் அப்படினா ஒரு சவுண்ட் பார். சூப்பர் சார். அது இம்பாக்ட் பிராண்ட். அதுவே இம்பாக்ட் பிராண்டடா கொடுக்குறோம். 1 இயர் வாரண்டி 30 வாட்ஸ் உள்ளது. சரி, ஓகேங்களா? இது 11,990 கொடுக்குறோம். 11,990க்கு நீங்க நம்ம சவுண்ட் பார் ரூஃபோட சேர்த்தே எடுத்துக்கலாம். நம்ம சேனல் பார்த்துட்டு யாரெல்லாம் கான்டாக்ட் பண்ணீங்களோ இந்த ஆஃபரை நீங்க அவைல் பண்ணிக்கலாம். அது மாதிரி உங்களுக்கு நேரா வந்தாலும் அவைல் பண்ணிக்கலாம். அது மாதிரி உங்களுக்கு ஆன்லைன்ல கான்டாக்ட் பண்ணா எங்க இருந்தாலும் தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் டெலிவரி மினிமம் சார்ஜஸ் தான். ஆமா. ஃபார் எக்ஸாம்பிள் கன்னியாகுமரிக்கு டிவி ஒன்று போடுறா 350 தான். 350 போட்டு அனுப்பிச்சு விட்டுரும் கொரியர்ல. சூப்பர். ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சுட்டா போதும். வித்தின் ஹவர்ல உங்களுக்கு கொரியர் பில் அனுப்பிச்சு விட முடியும். எஸ், எவ்வளவு குயிக்கா இந்த வீடியோ பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணீங்களா கான்டாக்ட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் அந்த ரேட் வரும். ஆமா, அதே சொல்லிடுறோம். அடுத்து இதே மாதிரி ஸ்பெஷல்ல ஓகே டிசிஎல்ல கூகுள் டிவி இந்த வாய்ஸ் கமாண்டர் நம்ம என்ன சாங் வேணும், ஃபார் எக்ஸாம்பிள் விஜய் சாங் வேணும், எம்ஜிஆர் சாங் வேணும், ஓகே அந்த மாதிரி ஜஸ்ட் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு சாங் போட்டாலே போதும். சூப்பர். ஃபுல் எல்லாமே அங்க வந்து சாங் ப்ளே ஆயிடும். ஓகே. யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், பிரைம் வீடியோ, ஹாட்ஸ்டார், ஸ்கிரீன் மிரர் எல்லா ஆப்ஷனுமே இருக்கு. ஓகே. அது எல்லாமே QLED லயும் இருக்கு. QLED TCL ல 32 இன்ச்சஸ் நம்ம பிசினஸ் மாடல், ஃப்ரேம்லெஸ் மாடல். ஓகே. ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கும். டால்பி ஆடியோ வந்துரும். எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்கும். ஓகே. சோ லைவ்லயுமே நான் வச்சிருக்கேன் அந்த டிவியை. சரிங்களா? சோ இது எல்லா ஃபீச்சர்ஸ் இருக்கிற மாடல். சரி, ஸ்பெஷல் ரேட்டா கொடுக்க போறோம்.
13,990. 13,990க்கு நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ்ல இப்ப மூலக்கடையில நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோ அது வாங்குற கஸ்டமர்ஸ்க்குமே வந்து பாத்தீங்கன்னா சரி 1 இயர் கம்ப்ளீட் வாரண்டி, வால் மவுண்ட் இன்ஸ்டலேஷன் கம்பெனி வருவாங்க. சரி வேற யாருமே செல்லர் வாரண்டி கிடையாது. இது நிறைய நீங்க மேக் இன் ப்ராடக்ட் நிறைய வருது. நமது எல்லாமே பிராண்டட் மட்டும் தான் நம்மள்ட்ட இருக்குது. இந்தியால எங்க இருந்தாலும் சர்வீஸ் சப்போர்ட் உண்டு. இப்போ டிசிஎல் வந்து சோனியோட கூட அவங்க பண்ணிருக்காங்க. அந்த அளவுக்கு பிராண்ட் முக்கியமான விஷயம் தான். ஆமா இப்ப டிசிஎல் வந்து பாத்தீங்கன்னா சோனிக்கே அவங்க ரெடி சோனிக்கே ப்ரொடக்ஷன் அவங்க தான் பண்றாங்க. அந்த இது ஒரு மேனுஃபேக்சர். ஆமா அந்த அளவுக்கு ஒனிடா கூட வந்த கம்பெனி 40 வருஷம் முன்னாடி ஒனிடா கூட வந்த கம்பெனி இது. எஸ் சரிங்களா? அதனால விளம்பரம் பெருசா இல்ல, இப்ப வரைக்கும் ஸ்டாண்டர்டா இருக்காங்க. கண்டிப்பா ஸ்டாண்டர்டா இருக்கு. இதுக்கு வந்து இது வாங்கினாலுமே ஒரு சவுண்ட் பார் ஒன்னு நமக்கு அந்த சவுண்ட் பார்க்கு 1 இயர் வாரண்டி 1 இயர் வாரண்டி அது நம்ம ஃப்ரீயா கொடுத்துறோம். சரி இது வந்து 13,990 இது ரெண்டுமே வந்துரும். சரி டிசிஎல் பிராண்ட் கேக்குறோம். ஆமா. சோ இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 43 வேணும் பார்த்தோம் அப்படின்னா 43 அக்காயில ஓகே. சோ டோக்கியோ ஜப்பான் ஓகே இல்ல 43 இன்ச் டிவி. சரி இதுமே ஸ்பெஷல் பிரைஸா கொடுக்க போறோம். 21,000 கொடுக்க போறோம். 21,000க்கு 43 இன்ச் ஆமா ஓகேங்களா? அது வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு ஒரு சவுண்ட் பார் ரூஃபர். ஓகே ஓ இது ஃப்ரீயா கொடுத்துறோம். ஆமா ஆமா ஒரு கனெக்டர் சவுண்ட் பார் ரூஃபர். ஓகே ஒரு பார் ரூஃபர் மொத்தமா வந்து பாரும் அந்த ரூஃபரும் இருக்கும். செட்டா வந்துரும். ஓகே 80 வாட்ஸ்ல 2.1 பார் சவுண்ட் பாரோட கொடுத்துறாங்க. சரிங்களா? ஓகே சோ இது ஒன்னு ஃப்ரீயா வந்துரும். இது வந்து 43 இன்ச் 43 இன்ச்சஸ் 21,000 ரூபாய். 21,000 ரூபாய் தான். 21,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 43 இன்ச்சஸ் கிடைச்சிரும். சரி சோ ஒரு 55 வேணும், அதுமே பட்ஜெட்ல வேணும் சரி அப்படின்னா வைபர் டிவி QLED கொடுத்துடலாம். QLED ஓகே வைபர்ல சூப்பர் QLED ஓகே. இங்க ரன்னிங்லயே போயிட்டு இருக்கு. லைவ்ல இருக்கு. எல்லாமே ஆப்ஷன்ஸ் இருக்கும். பிரீமியம் செக்மெண்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். ஓகே உங்களுக்கு நெட்ஃபிளிக்ஸ் வீடியோ எல்லாமே அவேலபிள். எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்கும். சரி சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வால் மவுண்ட் இன்சுலேஷன் எல்லாமே ஃப்ரீ. சரி ஓகேங்களா? ஆன்லைன்ல இதெல்லாம் செப்பரேட் சார்ஜஸ் இருக்கும். சோ ஆன்லைன்லாம் தவிர்த்து டைரக்டா வரும்போது டைரக்ட் கம்பெனி வாரண்டி கிடைக்கும். சரி அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டலேஷன் ஆஃபர்ஸ் எல்லாமே இருக்கும். சரி இதுவுமே ஸ்பெஷல் பிரைஸா கொடுக்க போறோம். ஜஸ்ட் 32,990 மட்டுமே. எஸ் பிராண்டட் X3299. ஆமா 32,990க்கு 55 இன்ச் டிவி. சரி QLED கொடுக்குறோம். நம்ம QLED வைபர் பிராண்ட்ல உங்களுக்கு வாரண்டியோட உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் எல்லாமே ஃப்ரீ. எல்லாமே ஃப்ரீ வந்துரும். பேன் இந்தியா நீங்க இந்தியால எங்க இருந்தாலும் சரி சரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வால் மவுண்ட் இன்ஸ்டலேஷன் ஃப்ரீ வந்துரும். சர்வீஸ் சப்போர்ட் டைரக்ட் கம்பெனி தான். கம்பெனி அது ஒரு 65 இன்ச் டிவி எடுக்க போறோம் சார். என்ன சார் ஸ்பெஷல்? 65 சேம் அதே பாத்தீங்கன்னா 65 வைபர் டிவில கொடுத்துறோம். சரி 44,990 மட்டுமே. 44,990 65 QLED டிவி. QLED ஓகே வைபர் டிவி வித் அல்ட்ரா HD 4K YouTube டச் பிரைமரி ஹாட்ஸ்டார் ஸ்கிரீன் எல்லா ஆப்ஷன் இருக்கும். அது QLED ல கிடைக்கும். QLED ல வைபர் பிராண்ட்ல கிடைச்சிரும். இவ்வளவுக்கு கம்மியான பிரைஸ்ல 65 இன்ச் 65 இன்ச். சரி இது எல்லாமே ஸ்டாக் உள்ள வரை மட்டுமே. ஆமா ஓகேங்களா? அது சொல்லிரோம். இப்போ என்ன ஸ்டாக் இருக்கோ அது வரைக்கும் தான் இந்த பிரைஸ் அப்ளிகபிள் ஆகும். கண்டிப்பா என்ன பொறுத்தவரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து மார்ச் வரைக்கும் நமக்கு கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு ஓகேங்களா? ஸ்டாக் எந்த அளவுக்கு இருக்கு. சரி சரிங்களா? அதே மாதிரி வியூல வந்து பார்த்தா மேடிங் கலிஃபோர்னியாங்க. ஆமா யூசுவலா எல்லா பிராண்ட் சோனி சாம்சங் LG எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 1 இயர் கம்ப்ளீட் வாரண்டி. சரி அடிஷனல் டிஸ்ப்ளேக்கு மட்டும் 1 இயர் கொடுப்பாங்க. சரி சரிங்களா? ஓகே இப்போ நம்ம ஸ்டோர் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர் மட்டும் தான் அந்த 3 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி ஸ்டிக்கரோட வரும். ஓகே 3 இயர்ஸ் நீங்க வெப்சைட்ல செக் பண்ணாலும் சரி 1 இயர் தான் வாரண்டி. அதுவுமே செல்லர் வாரண்டி. நீங்க Flipkartக்கு ஒரு ஏஜென்ட் வச்சிருக்காங்க, அமேசானுக்கு ஒரு ஏஜென்ட் வச்சிருக்காங்க, ஆமா ரிலையன்ஸ்க்கு ஒரு ஏஜென்ட் வச்சிருக்காங்க. சரி இங்க அப்படி கிடையாது. விஓ டைரக்ட் அபிஷியல் வாரண்டி. சூப்பர் சார். 3 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி இன்க்ளூடிங் ஃபுல் காம்பரன்ஸ் வாரண்டி. ஓகே டிஸ்ப்ளேக்கு மட்டும் கிடையாது. உங்களுக்கு என்டர் ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா 3 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி. சூப்பர் சார். 55 இன்ச் எடுத்தாலும் சரி 43 எடுத்தாலும் சரி சரி 65ல 75 எடுத்தாலும் சரி சரி இதுல வந்து பாத்தீங்கன்னா க்ளோ QLED ஓகே மேடிங் கலிஃபோர்னியா. ஓகே கலிஃபோர்னியா சோ பிராண்ட் வாரண்டியே கிடைச்சிருக்கு. சரி 3 இயர்ஸ் 55 இன்ச். சரி நீங்க போனை பொறுத்தளவுக்கு சாரி டிவியை பொறுத்தளவுக்கு போன் மாதிரி தான். எவ்வளவு எக்ஸ்பென்சிவ் கொடுத்தாலும் அதோட லைஃப்ங்கிறது பாத்தீங்கன்னா 8 இயர்ஸ். ஆமா ஆமா ஓகேங்களா? 8 வருஷம் தான் ரன்னிங் டைம். ஆமா சோ அதுக்கு நம்ம நடுவுல பிரச்சனை வந்தாலுமே எக்ஸ்பென்சிவ் 8,000 ரூபாய் 10,000 ரூபாய் யாருனாலும் காசு தான். சோ அதே நம்ம சேஃபர் சைடுக்கு 3 வருஷம் வாரண்டி அப்படின்னா டென்ஷன் இல்ல. கண்டிப்பா இதுல 55 இன்ச். ஆமா ஒரு சில ஸ்டோர்ல என்ன பண்றாங்கன்னா ஏஜென்ட் மூலமா இன்சூரன்ஸ் போடுறாங்க. இன்சூரன்ஸ் கிளைம் ஆகுமா ஆகாதா இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு. நீங்க அபிஷியல் வாரண்டி 3 இயர்ஸ் கிடைச்சிடும் போது மொபைல் நம்பர் தட்டா ஃபுல்லா வந்துட போகுது. நம்ம இன்வாய்ஸ் காமிச்சா 3 இயர்ஸ் வாரண்டி கிடைச்சிட போகுது. சரிங்களா? சோ அபிஷியல் வாரண்டி டைரக்டா நீங்க வர்றது வேற எங்கேயுமே கிடைக்காது.
சரி. பெரிய பெரிய ஸ்டோர்ல கூட 3 இயர்ஸ் வாரண்டி கிடையாது. எஸ், நம்ம அபிஷியல் வாரண்டி 3 இயர்ஸ் கொடுக்கிறோம். எஸ், வெங்கடேஸ்வரா என்டர்பிரைஸ் வந்துட்டீங்கன்னா மூலக்கடையில உங்களுக்கு இதுல ஸ்டாக் இருக்கும், குடோன்ல இருக்கு, எவ்வளவு வேண்டாலும் எடுத்து கொடுத்துடலாம். பல்க் ஆர்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரிசார்ட், ஹோட்டல்ஸ் நிறைய ஆல்ரெடி கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? சோ 40 ஏசிஸ், 40 ஃப்ரிட்ஜ், அந்த பாத்தீங்கன்னா ஒரு ரூமுக்குமே இப்ப எல்லாம் செட்டிங். ஆமா ஆமா ஆமா. சோ டிவி, வாட்டர் ஹீட்டர், ஏசி, சரி, அத பாத்தீங்கன்னா பெட், காட் எல்லாமே எல்லாமே டோட்டலா ஒரே இடத்துல பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி எல்ஜில நானோ செல் 55 இன்ச்சஸ் இப்ப இருக்க ட்ரெண்ட்ல தான் நானோ செல் தான். ஓகே, ஏ டெக்னாலஜி QLEDக்கு அடுத்து 55 ஏ கண்ட்ரோல்ல வந்து பாத்தீங்கன்னா நானோ செல் 85. சோ இது செக் பண்ணா கூட உங்களுக்கு 54,000 வரும். ஆன்லைன்ல செக் பண்ணுங்க. 54 ஆன்லைன் 54. சரி, நீங்க ஸ்டோர்ல 57. சரி, நம்ம ஸ்பெஷல் பிரைஸ் 54K கொடுத்துறோம். 54K நம்ம வெங்கடேஸ்வரர். சரி, ஓகேங்களா? பிளஸ் இது கூட ஒரு ஹூஃபர், அகாய் ஒரு சவுண்ட் பார் ஹூஃபர். சூப்பர் சார். ஓகே, இதுல பிராண்டட் பிரீமியமா இருக்கும். ஹூஃபர் பிளஸ் சவுண்ட் பார். ஓகேங்களா? உங்களுக்கு சேம் பிராண்டட் தான் கொடுக்குறோம். அன்னோன் பிராண்ட் கிடையாது. 1929ல அந்த பிராண்ட். சரி, ஓகே, 1929. ஓகே, ஆமா. இது உங்களுக்கு LG நானோல உங்களுக்கு ஆன்லைன் பிரைஸே கொடுத்து பிளஸ் வந்து நம்ம வெங்கடேஸ்வரா வந்தீங்கன்னா சவுண்ட் பார் தூக்கிட்டு போயிடலாம் தாராளமா. எஸ், அது இது மட்டும் இல்ல சார், டிசிஎல் சவுண்ட் பார் வேணும்னா சரி, டிசிஎல் சவுண்ட் பார் கொடுத்துடலாம். ஓகே, சரி, டிசிஎல் வேண்டாம் பானாசோனிக் வேணாலும் கொடுத்துடலாம். அப்படியா? கொடுத்துடலாமா? தாராளமா. பானாசோனிக் 160 வாட்ஸ் வந்து சரி, இந்த சேம் ஆன்லைன் எடுக்க கொடுத்து ஒரு பானாசோனிக் சவுண்ட் பார் சூப்பர். எல்ஜிக்கு நானோ செல்லுக்கு ஏ டெக்னாலஜில 55க்கு இப்போ வந்திருக்கிற சூப்பரான ஆஃபர்ல நம்ம ஸ்டோர் ரேட் என்ன இருக்கும் பாருங்க. ஸ்டோர் ரேட்டுக்கே கொடுத்து நான் அதை ஃப்ரீயா நான் கொடுத்துறேன். சரி, ஓகே, இது ஆன்லைன் ரேட்டுக்கே கொடுத்துறேன். சரி, சரிங்களா? அது ஸ்டோர் ரேட்டுக்கே கொடுத்து, அது ஸ்டோர் ரேட்டுக்கே கொடுத்துறேன் கண்டிப்பா. எஸ், மத்த ஸ்டோர்ஸ்ல என்ன கொடுக்குறாங்களோ. ஆமா ஆமா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 40 இன்ச்சஸ் எல்ஜி ஏ கண்ட்ரோலோட எல்லாம் சேம் ஆன்லைன் பிரைஸ்க்கே கொடுத்துறோம். ஆன்லைன் பிரைஸ்க்கு பிளஸ் இது கூட சவுண்ட் பார் ஒன்னு ஃப்ரீயா கொடுத்த மாதிரி அது ஃப்ரீயா அது. எஸ், சிம்பெக்ஸ் பிராண்ட்ல 1 இயர் வாரண்டி. நீங்க இந்தியால எங்க இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் சரி, சரி, ஜஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணுங்க, அட்ரஸா கொடுங்க, பில் பண்ணுங்க. பில் பண்ண வித்தின் ஹவர்ல கொரியர் போட்டு கொரியர் பில் உடனே அனுப்பப்படும். சூப்பர் இல்லையா சார்? நேர்ல யாராவது வந்து பாக்கணும் தாராளமா வாங்க, ஷோரூம் வந்து விசிட் பண்ணுங்க, உடனே விசிட் பண்ணுங்க, ஸ்டாக்கா பாருங்க, பார்த்தோன்னே இதை மார்க் பண்ணுங்க. சார் எனக்கு ஏற்றி விட்டுருக்குன்னா ஓகே, உடனே ஏற்றிடலாம். அதே மாதிரி சோனி 40 இன்ச்சஸ் எல்லாமே ரெடி ஸ்டாக், எல்லாமே இமிடியேட் ஸ்டாக் இருக்கு. டெக்னிக்கல்ல இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு. இஎம்ஐ நீங்க 0% டவுன் பேமெண்ட்ல ₹1 கூட முன்பணம் இல்லாமல் இருக்கிற எல்லா பொருளுமே இஎம்ஐ எடுத்துக்கலாம். அந்த ஃபெசிலிட்டி இருக்கு. பஜாஜ் இருக்கு, அதே மாதிரி ஐடிஎஃப்சி இருக்கு, இது மாதிரி பேங்க்ஸோட உங்களுக்கு இஎம்ஐ ஃபெசிலிட்டியும் அவைலபிள் இருக்கு. அது மாதிரி என்னென்ன பிராண்ட் வேணுமோ அனைத்தும் உங்களுக்கு அவைலபிள் இருக்கும். நம்ம இந்த இடத்துல என்ன ஷோ பண்ண முடியுமோ அது மட்டும் தான் ஷோ பண்ணிருக்கோம். இதுதான் கலெக்ஷன்ஸ், இதுதான் இல்ல. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பிபிஎல் இருக்கு, டிசிஎல் இருக்கு, அகாய், லாய்டு, அந்த எல்ஜி, சாம்சங், ஏசர். ஓகே, அந்த லாய்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 55 இன்ச்சஸ். ஓகேங்களா? எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு. மாதிரி டிவில என்ன இருக்கோ எல்லாமே இருக்கும். ஆனா இந்த ஆஃபர் நம்ம சேனல் பார்த்துட்டு யாரெல்லாம் வர்றீங்களோ அவங்களுக்கு இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கப்படும். எவ்வளவு குயிக்கா கான்டாக்ட் பண்ண முடியுமா பண்ணிக்கங்க. அது மாதிரி நீங்க ஆன்லைன் ரேட்டுக்கே வாங்கி இதுல நீங்க சவுண்ட் பார் ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த ரேட் எல்லாமே மாறப்போகுது. அதனால எவ்வளவு குயிக்கா இந்த வீடியோ பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ண முடியுமா பண்ணிக்கங்க. என்ன சார், ஊட்டி கொடைக்கானல் போவே வேணாமா? ஆமா சார், நீலகிரி ஏசியே நம்மள ரெடியா இருக்கு. எஸ், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இருக்கிற சென்னை டெம்பரேச்சருக்கு உங்களுக்கு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஊட்டி கிளைமேட் கொண்டு வந்துடலாம். அதுமே பட்ஜெட்ல. எஸ், ஓகேங்களா? மெயின் விஷயம் தான். ஏன்னா எனக்கு இந்த ஏசின்னு பொறுத்தாலே ரேட் ரொம்ப 35,000 40,000 அப்படி போனா நல்ல ஏசி வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் வந்ததுனால நம்ம பட்ஜெட்ல ஹை குவாலிட்டியில. சரி, ஓகேங்களா? அது 18 கன்வெர்ட்டபிளோட சேர்த்து. ஓகே, 18 கன்வெர்ட்டபிள் 8 மோடா இத நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் 0.6, 0.8, 110, 1.2, 1.5 சோ அந்த மாதிரி வேரியபிள் ஸ்பீட்ல வேரியபிள் டன்னேஜா மாத்தி யூஸ் பண்ண முடியும். கண்டிப்பா. ஓகேங்களா? இதுதான் இன்வெர்ட்டர் பிளஸ் கன்வெர்ட்டபிள் மாடல். சரி, அதெல்லாம் ஜாப்பனீஸ் பிராண்ட். ஜப்பானீஸ் அக்காய்ங்க. அக்காய் பத்தி நம்ம வியூவர்ஸ்க்கு நிறைய பேருக்கு தெரியும். அதுலயும் ஜப்பானீஸ் பிராண்ட், ஜப்பானீஸ் எக்ஸலன்சி. அது இல்லாம 3 ஸ்டார்ல உங்களுக்கு இப்போ நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்றோம். வேற எங்கேயுமே இல்ல. நம்ம அதுல பாத்தீங்கன்னா பர்டிகுலரா சோ சூப்பருங்க. அதாவது 0.0001 mm ஃபில்டருங்க. அந்த ஃபில்டர்ல ஒரு சின்ன, அதாவது 0.0001 அந்த அளவுக்கு உங்களுக்கு டஸ்ட் இருந்தா கூட உள்ள நுழையாது. அந்த அளவுக்கு ஃபில்ட்ரேஷன் பண்ணி உங்களுக்கு ஏற உங்களுக்கு கொடுக்குது. அதுல வந்து டெக்னாலஜி அந்த அளவுக்கு 100% காப்பர் காயில். சூப்பர். ஓகேங்களா? பியூர்லி 100% காப்பர் காயில்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹெவி குவாலிட்டி தான் கொடுத்திருக்காங்க. ஆமா. இன்டோர் வந்து பாத்தீங்கன்னா ப்ளூஃபின் காயில் கோட்டிங் கொடுத்திருக்காங்க. ஆமா, இன்டோர்லயே கொடுத்திருக்காங்க. அவுட்டோரும் ப்ளூஃபின் காயில் தான். இந்த ப்ளூஃபின் காயில பத்தி சொல்லும்போது என்னடா, இந்த கோஸ்டல் ஏரியா அதே இல்லாம இந்த ஒரு ஏரியாவுல வந்து இப்ப டிரைனேஜ் போய்கிட்டு இருக்கு அந்த ஏரியா, ஆமா, அது வந்து இது ஒண்ணுமே ஆகாது. கண்டிப்பா அந்த காயில் கரெக்ஷன்ங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். கண்டிப்பா காயில் கரெக்ஷன் வீட்ல சைடுல அடுத்து லீக் ஆகுது அப்படின்னா அந்த பிரச்சனை இதுல வராது, இருக்காது. ரொம்ப ரொம்ப ரேர். சரிங்களா? ஒண்ணு இதுல வந்து பாத்தீங்கன்னா கன்வெர்ட்டபிள் மோடு, அதுல பாத்தீங்கன்னா ரிமோட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அகலமான ரிமோட் கொடுத்திருக்காங்க. ஓகே, டிஸ்ப்ளே சூப்பரா இருக்கு. அதுல நைட் விசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆமா, நைட்ல நீங்க லைட் அமத்திட்டு எங்க ரிமோட் இருக்கு அது பிளிங்க் ஆகும். ஆமா, அந்த ரேடியம் இருக்கு. கரெக்ட். சரிங்களா? இது எல்லாமே என்ன சார் ஸ்பெஷல் ரேட்டா கொடுக்க போறோம் அப்படின்னா, இது இல்லாம 10 வருஷம் கம்ப்ரஸர் வாரண்டி. சூப்பர். ஓகே, 10 வருஷம் கம்ப்ரஸர் வாரண்டி, பிராண்டோட வாரண்டி தான், பிராண்ட் வாரண்டி. சோ மதர் போர்டு, இன்வெர்டர் போர்டு, மதர் போர்டு ரெண்டு போர்டுக்குமே MCB 5 வருஷம் வாரண்டி. 5 வருஷம் வாரண்டி உங்களுக்கு. ஃபுல் யூனிட்டுக்கு 1 இயர் கம்ப்ளீட் வாரண்டி. சரி, ஓகே. ஃபுல் யூனிட்டுக்கு 1 இயர் வாரண்டி. PCB போர்டுக்கு உங்களுக்கு, மத்த போர்டுக்குனா உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி. கம்ப்ரஸருக்கு வந்து 10 இயர்ஸ் வாரண்டி. இது எல்லாமே நம்ம அக்காயில இப்ப இன்ட்ரோடியூஸ் பண்றோம். உங்க நீலகிரிய கூட்டி கொடைக்கானல உங்க வீட்டுக்கு கொண்டு வரோம். 55 டிகிரி வரைக்கும் உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இதுவே ஸ்பெஷல் பிரைஸா கொடுக்க போறோம். சரி சார், எனக்கு ஒன்லி ஏசி ஆல்ரெடி ஸ்டெபிலைசர் ஸ்டாண்ட் இருக்கு அப்படின்னா ஜஸ்ட் 27,990 கொடுப்போம். சும்மா சொல்லாதீங்க சார். கோல்டு எங்கே போய்கிட்டு இருக்கு, காப்பர் எங்கே போய்கிட்டு இருக்கு, சில்வர் எங்கே போய்கிட்டு இருக்கு. நீங்க என்னன்னா ஏசி அப்படியே கீழே கொண்டு வந்துகிட்டு இருக்கீங்க. 27,990 கொடுத்துடலாமா? ஓகேங்களா? நம்ம சேனல் பார்த்துட்டு வந்தா கொடுத்துடலாம். இப்போ 200 நம்பர் ரெடியா இருக்கு. சரி, இருக்கிற வரைக்கும் நான் தரேன் ரேட். இந்த ரேட் ஆமா 27,999 தரேன். எஸ், 27,999க்கு 1.5 டன் 3 ஸ்டார் இன்வெர்ட்டர், 10 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி, 0.0001 mm ஃபில்டரோட பிளஸ் 18 கன்வெர்ட்டரோட வரும். 0 சம்மர் 25 டிகிரி உங்களுக்கு வந்தாலும் ஆமா, உங்க நீலகிரி உங்க ஊட்டி கொடைக்கானல் மாதிரி வந்துரும் வீடு. இது எல்லாமே உங்களுக்கு காப்பர் பைப்பும் கொடுத்துறாங்க. இன்ஸ்டலேஷன் கிட் எல்லாமே வந்துரும். எல்லாமே ஃபுல்லா கொடுத்துறாங்க. இல்ல இன்ஸ்டலேஷன் சார்ஜ் மட்டும் தான் நம்ம கம்பெனில கொடுக்க போறது. கண்டிப்பா. சரிங்களா? இது கம்பெனியோட ஆபீஷியல் வாரண்டி. சரி, இந்தியால எங்க இருந்தாலும் சரி, இல்ல தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் சரி, இது கொரியர்ல போட்டு அனுப்ப முடியும். எஸ், இந்த வீடியோ பாக்குறீங்க, இந்த ரீல் பாக்குறீங்கன்னாக்கா கண்டிப்பா புக் பண்ணிக்கங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. அது மாதிரி எனக்கு இல்ல சார், எனக்கு ஸ்டெபிலைசர் ஸ்டாண்ட் வேணும் அப்படின்னா ஒரு ஸ்டெபிலைசர், அவுட்டோர் ஸ்டாண்ட் எல்லாமே சேர்த்து 29,990 கொடுத்துறேன். எஸ், 29,999க்கு இந்த ஸ்டெபிலைசர் ஸ்டாண்ட், ஏசி, இன்டோர் அவுட்டோர் யூனிட், பைப் கிட் எல்லாமே வந்துரும். எல்லாமே வந்துருங்களா? இன்ஸ்டலேஷன் சார்ஜ் எப்பயுமே எந்த கம்பெனி அபிஷியலா ஃப்ரீ சொல்லல. கண்டிப்பா. அதனால கம்பெனில புக் பண்ணிடுவோம். அக்காயில இருந்து டேட்டா வரும்போது மொபைலுக்கு SMS வரும். அதுதான் ஒரிஜினல் வாரண்டி. யாராவது ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் சொல்றாங்கன்னா தேர்ட் பார்ட்டி அவங்கள வச்சு இன்ஸ்டலேஷன் பண்ணுவாங்க. அதுக்கு வாரண்டி கேரண்டி பிரச்சனையாகும். அதை நாங்க பண்ண மாட்டது இல்ல. சரிங்களா? கடை ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்குமே சரி கம்பெனியோட அபிஷியல் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். எஸ், கரெக்டா. அதாவது ஒரு விஷயம் கரெக்டா சொன்னார் பாத்தீங்களா, அந்த ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் வந்து தேர்ட் பார்ட்டி அவங்களே வந்து பண்ணிட்டு கடைசியில நாளைக்கு ப்ராப்ளம் போது கம்பெனில எந்த வித ரெக்கார்ட்ஸும் இருக்காது. அதனால அந்த இஷ்யூ ஆகும். அதனால அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் கொடுத்துக்கிறோமா, அந்த மொபைல் நம்பர் 10 வருஷம் வரைக்கும் ரெஜிஸ்டர்ட் ஆயிருக்கும். கண்டிப்பா. சரிங்களா? அதுதான் மெயின் கம்பெனி வாரண்டி. சோ இது ஸ்டார்டிங் ரேஞ்ச் நம்ம கொடுத்துருக்கோம். சரி சார், இது 110 கொடுத்தாச்சு. 110ல கம்மி பட்ஜெட் வேணுமே, சோ அதுவுமே எனக்கு காம்பாக்டா ரூம், ஒரு 6 கார் ரூம் இருக்கு, இல்ல ஒரு 8 கட்டுக்கு கம்மியான ரூம் இருக்கு அப்படின்னா 110 போலாம். 110 அதுவுமே 24,990 கொடுக்கும். சூப்பர் சார், 24,990க்கு இதுலயே 110 அக்காயிலேயே உங்களுக்கு 110. அதுல இன்வெர்ட்டர் மாடல்ல என்ன இருக்கோ அப்படியே அதுலயே வந்துரும். எஸ், அதே 110. எஸ், அதுலயே கொடுத்துறாங்க. 24,990க்கு கொடுத்துறாங்க உங்களுக்கு. அதுல எனக்கு ஸ்டெபிலைசர், ஏசி வேணும், இது ஸ்டாண்ட் வேணும், 27,999க்கு கொடுத்துறலாம். இல்ல சார், 26,999 கரெக்ட். 26,999க்கு நம்ம கொடுத்துறலாம். ஸ்டாண்ட் ஸ்டெபிலைசரோட இல்ல, அதனால ஆல்ரெடி எனக்கு இருக்குதுண்டாக்கா தேவையில்லைன்னா ஒன்லி அவ்வளவுதான். 24 ஒரு முக்கியமான விஷயம். சரி, உங்க ஓடாத துருப்பிடிச்ச ஏசி எனக்கு 8 வருஷம் ஆச்சுப்பா, கரண்ட் பில் தாறுமாறா போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? தயவு செய்து ஏசியை மாத்திருங்க. கண்டிப்பா. அந்த கரண்ட் பில் கட்டுற காஸ்ட்க்கு கண்டிப்பா ஒரு புதிய ஏசியே வாங்கிடலாம். எஸ், நீங்க 8,000 10,000 3-6 மாசம் கட்டுறீங்க வச்சுக்கலாம், இந்த 3 மாசம் கட்ட வேண்டிய கரண்ட் பில்லுக்கு ஒரு யூனிட்டே வாங்கிடலாம். எஸ், என்ன இதுல என்ன இன்வெர்டர் ஏசில உங்களுக்கு பெனிஃபிட்டா, நீங்க வந்து இப்போ நார்மல் ஏசினா பாருங்களேன், உங்களுக்கு 2000 வாட்ஸ் கேரண்டி இருக்கும், 2500 வாட்ஸ் கேரண்டி இழுத்துக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். இது வந்து உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் 2000 வாட்ஸ் வரும். அடுத்த half an hourல 1 hourல உங்களுக்கு வந்து பாதிக்கு பாதி கம்மியாயிரும். 1000 வாட்ஸ்க்கு வந்துரும், 1200 வாட்ஸ்க்கு வரும், 800 வாட்ஸ்க்கு வரும். 1 to 2 hours வரைக்கும் தான் வந்து ஸ்டாண்டர்டா போயிட்டே இருக்கும். ஆமா, கூலிங் டெம்பரேச்சர் செட் ஆச்சு 8 hours ஆயிடுச்சு அப்படின்னா
ஆட்டோமேட்டிக்கா பவர் கன்சூம் கம்மியாகும். இல்ல இப்ப நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லயே சொல்றேன். இன்வெர்டர் ஏசில இப்ப என்னுடைய ஏசினா ஃபர்ஸ்ட் 2 ஹவர்ஸ் வரைக்கும் தான் அதுல ஓடும். அதுக்கப்புறம் நீங்க நைட்ல என்ன பாத்தீங்கன்னா வெறும் 400 வாட்ஸ்ல ஓடிட்டு இருக்கு. எஸ் கூலிங்கும் நல்லா இருக்கு. வெறும் 400 350 வாட்ஸ்ல ரன்னிங் ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பா அதுக்கு கேரண்டி பில் சுத்தமா கம்மி. ஓகேங்களா? இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப கம்மியா இருக்கும் போதே நம்ம எடுத்துக்கிட்டோம் பவர் கன்சியூம் கம்மியாவது அதுன்னு பாத்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு ரேட்டு கம்மியா கொடுத்துருவோம். நாளைக்கு வந்து உங்களுக்கு ஸ்டாண்டர்டா இருக்கும் போது லைஃப் ஜாஸ்தி. கண்டிப்பா ஓகேங்களா? அதோட குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா காம்ப்ரமைஸே கிடையாது. ஹை குவாலிட்டி தான் கொடுத்துருக்காங்க. அதுன்னு பாத்தீங்கன்னா ப்ளூ குவாலிட்டி. சோ லோ குவாலிட்டில வந்து இருக்குல கொடுக்கலாம். அவுட்டோருக்கு உள்ள அந்த திக்னஸ் அதோட வெயிட் ஹெவி குவாலிட்டில கொடுத்துருக்காங்க. ஓகே சோ பாத்தீங்கன்னா ஒண்ணுமே ஃபுல் குவாலிட்டில கொடுத்திருக்காங்க. சரி சோ பைப் கிட் எல்லாமே ஃபுல் செட்டா வந்துருது. எஸ் இது வேற என்னட்டாக்கா நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் சென்னையில மூலக்கடையில உங்களுக்கு பிரிட்ஜ் கிட்ட தான் இருக்காங்க. சொல்ல வந்து அதான் 8 வருஷம் மேல ஆயிடுச்சு அப்படின்னா தயவு செய்து ஓல்டு எக்ஸ்சேஞ்ச் எனி கண்டிஷன் சரி காப்பர் ஏசியா இருக்கா 5000 ரூபாயில இருந்து 6000 ரூபாய் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறீங்க. எக்ஸ்சேஞ்ச் சார் வேற லெவல். எனி கண்டிஷன் துரு பிடிச்சு தொங்குனாலும் சரி சரி அது ஸ்பேர் பார்ட்ஸ் உள்ள இருந்தா போதும் எனக்கு. சரி ஓகே அது எக்ஸ்சேஞ்ச் அப்படி எடுத்துக்கலாம். சூப்பர் சார். இன்டோர் அவுட்டோர் யூனிட் அப்படி செட் ஆகி எப்படி நான் கொடுக்குறேன் அதே மாதிரி இருக்கா தாராளமா எடுத்துக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். அந்த ஸ்பாட்ல நான் கைட்டுறதுக்கு தானே சார்ஜ் கிடையாது. கஸ்டமர்ஸ்க்கு கைட்டுறதுக்கு ஒரு சார்ஜ் போடுவாங்க. ஆமா ஆமா எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் போட்டுருவாங்க. போட்டதுக்கு அப்புறம் கழட்டதுக்கு ஒரு சார்ஜ் கேட்பாங்க. அப்படி கிடையாது. எக்ஸ்சேஞ்ச் ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் புதிய ஏசி வந்துரும். சூப்பர் இன்ஸ்டலேஷன் பண்ணி கம்பெனில இருந்து வரணும் வச்சிரோம். சூப்பர் சார். थैंक यू. நம்ம எல்லாமே இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு. இதெல்லாம் இஎம்ஐ ஃபெசிலிட்டி. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஏசி நம்ம வாங்குறோம். சரி 28000 ரூபாய் சொல்லிருக்காரு. சரி சரிங்களா? ஓல்ட் எக்ஸ்சேஞ்ச் 5000 ரூபாய் வச்சுங்க. ஓகே 23000 110 ஏசி வாங்கிடலாம். சூப்பர் சார். எஸ் அதே மாதிரி இஎம்ஐ ஃபெசிலிட்டியும் அவைலபிள் இருக்கு. இதுக்கு மேல என்னங்க வேணும்? அதுவும் இல்லாம இப்போ இந்த சேனல் பார்த்துட்டு யாரெல்லாம் வர்றீங்களோ இப்போதான் இந்த ஆஃபர்ல போய்கிட்டு இருக்கு. இந்த இவங்கள்ட்ட இருக்கிற ஸ்டாக் வரையும் போயிட்டு இருக்கோம். அடுத்தது இப்ப சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்பதான் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இனிமே யூசுவலா இப்பயே ஒண்ணு இல்ல சார். லாஸ்ட் மந்த் யூசுவலா எனக்கு 40 ஏசி 50 ஏசி போயிட்டு இருக்கு. சரி சரி நார்மல் மந்த்லயே வந்து 40 ஏசி 50 ஏசி கஸ்டமர் சேலுக்கு போகும். ஓகே கடை சேல் தனி. சரி ஆமா ஓகேங்களா? வியாபாரிக்கு நான் சப்ளை கொடுக்குறேன். சரி சோ அது ஒரு 200 ஏசி போகும். சரி லாஸ்ட் மந்த் ஜனவரியிலேயே 500 ஏசி வித்துருக்கு. போயிருச்சு. மூவ்மெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஜனவரி மந்த் ரேட் எல்லாமே இன்க்ரீஸ் ஆக போகுது. எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். சோ பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ உள்ள ரேட்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார் ரேட்டிங் வந்துட்டு 3 ஸ்டார்ல இருக்கு. அடுத்து வரப்போற 2026ல வந்து 2 ஸ்டார் ரேட்டிங் மாறுது. ஓகே சோ பவர் கன்சியூம் வந்து கம்மியாகிறதுக்காகவே ரேட் இப்ப கம்மி பண்ணி கொடுத்து ஸ்டாக் நாங்க எடுத்து வச்சிருக்கோம். எஸ் எஸ் சரிங்களா? ஸ்டார் ரேட்டிங் மாறறதுனாலுமே ரேட் கண்டிப்பா உங்களுக்கு பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா ரா மெட்டீரியல் காஸ்ட் அதிகம். ஆமா ஆமா ஓகேங்களா? கார்பரேட்லாம் வந்து 800 ரூபாய் இருந்தது. இப்ப நீங்க 1400 ரூபாய் போகுது. ஏறுது. ஆமா சோ வந்து பாதிக்கு பாதி ரேட் ஏறி இருக்கு. அப்படிங்கும் போது உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரேட் ஏறும். ஆமா ஓகேங்களா? 10ல இருந்து 15%. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஏசிக்கு 3000 ரூபாய்ல இருந்து 6000 ரூபாய் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகுது. பெரிய பெரிய மாடல் போகும்போது 10000 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகுது. கண்டிப்பா. சோ இப்ப கம்மியா இருக்கும்போது எடுத்துக்கலாம். கரண்ட் பில்லும் மிச்சப்படுத்திக்கலாம். இன்வெர்டர் மாடல் நம்ம ரூமுக்கு ஏத்த மாதிரி ஆளுங்களுக்கு ஏத்த மாதிரி இல்ல டெம்பரேச்சர் கம்மி பண்ணி வச்சுக்கலாம். சரி டன்னேஜ் மாத்தி வச்சு நம்ம கரண்ட் பில் சேவிங்ஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். எல்லா ஃபீச்சர்ஸுமே அவைலபிள் இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இப்போ யாரெல்லாம் புக் பண்றீங்களோ அவங்களுக்கு இந்த ஆஃபர்ல நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைஸ்ல கொடுத்துறாங்க. அது மாதிரி ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் இல்ல நம்ம அடுத்த மாசம் பாத்துக்கலாம்ப்பா அதுக்கு அடுத்த மாசம் பாத்துக்கலாம் பண்றாங்க. கண்டிப்பா ஒரு ஏசிக்கு 3000 4000 எந்த அளவு இருக்குங்கறத லைவ் வீடியோல காட்டலாம். ஆமா சரிங்களா? அந்த ஸ்டாக் அதையும் காட்டுறோம். லாஸ்ட்ல நம்ம காமிக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க சார். அடுத்து இது நம்ம அக்காயில பாக்குறோம். இது அல்லாம நம்மள்ட்ட என்னென்ன பிராண்ட் இருக்கு? மல்டி செக்மெண்ட் சார். ஓகே லாய்ட் 5 ஸ்டார். சரி இன்டோர்ல பெரிய இன்டோர்ஸ். ஓகே அதுக்கு அடுத்து நான் இன்வெர்டர். இன்னொரு ஹைலைட்டான விஷயம்னா இன்வெர்டர் ஏசி எடுத்தாலே எங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா 24 பிராண்ட் இருக்கு. 24 பிராண்ட் இன்வெர்டர் லைவ்ல ரெடியா இருக்கு. சூப்பர் சார். ஓகே சரிங்களா? சார் 24 இன்வெர்டர் எல்லா இடத்துலயும் தான் கிடைக்குமே. நான் இன்வெர்டர் ஒரு பிராண்ட்ல 2 பிராண்ட் வச்சிருப்பாங்க. மத்த கடைகள் சரிங்களா? பர்టిక్యులர் 2 பிராண்ட் தான் ஓஜி இருக்கும் டைக்கின் இருக்கும். வேற எந்த பிராண்ட் கேட்டாலும் ஸ்டாக் இல்ல கம்பெனியே ஸ்டாப் பண்ணிட்டான்றுவாங்க. சிம்பிள். ஆனா 15 பிராண்ட் நான் இன்வெர்டர் மெயின்டைன் பண்றேன் இப்பயும். சூப்பர் சார். நம்ம வெங்கடேஸ்வரா வந்துட்டீங்கடாக்கா வோல்டாஸ் டைக்கின் கேரியர் ப்ளூ ஸ்டார் மிட்சுபிஷி ஓஜி ஹிட்டாச்சி ஹையர் ஒனிடா அதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்ரேஜ். ஓகே மல்டி செக்மெண்ட் லாய்ட். ஓகே நான் இன்வெர்டர்ல ஆமா கேரியர் மைடியா ரெண்டுமே. மைடியா சரிங்களா?
சோ இதெல்லாம் இன்னும் நிறைய பிராண்ட் நான் இன்வெர்டர்ல வச்சிருக்கோம். எஸ். சரி, நான் இன்வெர்டர் வேணும் அப்படின்னாலும் எங்கள்ட்ட இருக்கு. இன்வெர்டர் வேணாலும் இருக்கு. நான் இன்வெர்டர் மெயின்டெனன்ஸ் கம்மி, இன்வெர்டர் பவர் சேவிங்ஸ் கம்மி. எஸ். இதுதான் சிம்பிளா சொன்னா. இதுல உங்களுக்கு எது வேணுமோ உங்களுக்கு நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இருக்கு அதுதான் இருக்குன்னு இல்ல, எல்லாமே இருக்கு. இன்வெர்டர்லயும் இருக்கு, நான் இன்வெர்டர்லயும் இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறீங்கன்னாக்கா நீங்க ஏசி வாங்குற ஐடியாவுல இருக்கீங்க, இல்ல ஏசியை சேஞ்ச் பண்ணணும்ன்ற ஐடியாவுல இருக்கீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஃபெசிலிட்டி இருக்கு, இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு. இது இல்லாம நிறைய சஜஷன் கொடுக்க முடியும். ஏன்னா நான் 15 வருஷமா சர்வீஸ் செஞ்சேன். ஆமா ஆமா. இவங்க வந்து சும்மா போய் அதாவது நேரா வந்து இந்த சீட்ல உட்கார்ந்துடல. கிட்டத்தட்ட 15 வருஷமா. எந்த கம்பெனி சார் அது? சார் நான் ஐஓபில ஒர்க் பண்ணிருக்கேன், பாஷ்ல ஒர்க் பண்ணிருக்கேன். ஃபுல்லா ஒர்க் பண்ணிருக்காங்க. லாஸ்ட் ஒரு 1 இயர் மட்டும் வேர்ல்பூல்ல ஒர்க் பண்ணிருக்கேன். ஃபீல்ட் இன்ஜினியர். ஆமா. அதனால அவங்களுக்கு எப்படிங்கிறது தெரியும். அவங்க எடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க கஸ்டமருக்கு எந்தவித டிஸ்டர்பன்ஸும் இல்லாம. இந்த மாடல் ஒரு ஃபெயிலியர் மாடல்ன்றதுக்காக ரேட் கம்மியா கொடுக்கறதுக்காக கான்செப்டும் கிடையாது. என்கிட்ட சக்சஸ்ஃபுல் மாடலா இருக்கணும், என் கஸ்டமருக்கு ஹாப்பியா இருக்கணும். சரிங்களா? பொருள் கொடுத்தா தரமா, ரெண்டாவது தேடி வரணும், திருப்பி வரணும், சொந்தக்காரன் உங்களுக்கு ரெஃபர் பண்ணணும். ஆமா. ஒரு கஸ்டமர் ரெண்டு கஸ்டமர் அண்ணன் வீட்டுக்கு சொல்லணும் போறதுல விஷயமே கிடையாது. கண்டிப்பா அந்த கஸ்டமர் 4 பேர் ரெஃபர் பண்றாங்க பாத்தீங்களா? அதுதான் எனக்கு தேவை, அதுதான் வேணும். அதனாலதான் நல்ல பொருளை நல்ல இடத்துல பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு அது கிடைக்கும், வாரண்டியும் கிடைக்கும். அது மாதிரி எல்லாமே பெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. அதை தெரியப்படுத்துறது அந்த வீடியோட நோக்கமே. முக்கியமான விஷயம்னா எல்லா இடத்துலயும் செக் பண்ணலாம், ஆன்லைன் செக் பண்ணலாம். சரி, 1 இயர் கம்ப்ளீட் வாரண்டி. ஆமா. என்கிட்ட 5 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி, இன்க்ளூடிங் கேஸோட சேர்த்து. காட்ரேஜ் ஏசி தரேன். சூப்பர். காட்ரேஜ்ல இன்க்ளூடிங் கேஸோட சேர்த்து காட்ரேஜ் ஏசில 5 கன்வெர்ட்டபிள். ஓகே. சோ இந்த மாடல் ஓகேங்களா, 100% காப்பர் காயில். சரி. ப்ளூஃபிங் காயில்னு பியூர் ஏர் வந்துரும். சரி. 10 இயர்ஸ் வாரண்டி, ஹெவி டியூட்டி, இன்டோர். ஓகே. எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது காட்ரேஜ். ஓகேங்களா, இன்க்ளூடிங் கேஸோட சேர்த்து. யூசுவலா 1 இயர் தான் கொடுப்பாங்க. ஆமா ஆமா. அடிஷனல் வாரண்டி பர் இயருக்கு வந்து பார்த்தா 3000 rupees எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். சரி. 4 வருஷத்துக்கு 12000 ரூபாய். அந்த 12000 சேவிங்ஸ் எங்கள்ட்ட வந்தீங்கன்னா. சூப்பர். ஃபர்ஸ்ட் ஒன். ஓகே. 4 வருஷம் போர்டு காயில் எது போனாலும் கம்ப்ளீட்டா 5 வருஷத்துக்கு ஃப்ரீ தான். ஓகே. ஓகேங்களா, யூசுவலா 1 இயர் கொடுத்துறாங்க, அடிஷனல் 4 இயர்ஸ் எக்ஸ்ட்ரா வந்துருது. சரி. இது இல்லாம கம்ப்ரஸருக்கு 10 வருஷம் வாரண்டி வந்துருது. எஸ். அது வெங்கடேஸ்வரா வந்தாதான் கண்டிப்பா. எஸ். இங்க மட்டும் உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோரி, எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ். எஸ். ஓகேங்களா. அதே மாதிரி லாய்ட்ல எக்ஸ்ட்ரா காயில் வாரண்டி கொடுத்திருக்கோம். சரி. வோல்டாக்ஸ் எக்ஸ்ட்ரா காயில் வாரண்டி கொடுத்திருக்கோம். ஓகே. பர்టిక్యులர் பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா காயில் வாரண்டிங்கிறது மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே. ஹையர். இது என்ன சரி, ஆன்லைன் செக் பண்ணலாம், வரலையே, வராது. இந்த மாடல் ஆன்லைனுக்கு வரவே வராது. இது எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர் மாடல். சரிங்களா? சோ எக்ஸ்ட்ரா வாரண்டி வேணும், ரேட் கம்மியா வேணும், எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் மேக்ஸிமம் வேல்யூல வேணும், அது இல்லாம ஆஃபர்ஸ் வேணும் அப்படின்னா வெங்கடேஸ்வரா மட்டும் தான் பாசிபிள். கண்டிப்பா. இது வந்து ஸ்டோருக்காண்டியே நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேற எங்கேயுமே இல்ல, சென்னையில மூலக்கடையில தான் இருக்காங்க. போன் நம்பர் டிஸ்பிளேல போயிட்டு இருக்கு. அட்ரஸ் எல்லாமே லொகேஷனோட கீழே டெஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். டக்குன்னு போன் எடுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரே ஒரு பிராண்ட் மட்டும் இப்போ வரைக்குமே ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் ஸ்டாண்டர்டா பண்ணிட்டு இருக்காங்க. ஓஜி. ஓகே ஓகே ஓகே. டாப் ஏசி நம்ம போறோம் அப்படின்னா ஓஜி எடுத்தீங்க அப்படின்னா பைப் கிட் 2000 சார்ஜ் ஆச்சு ஃபர்ஸ்ட். அதுவும் ஃப்ரீ. ஓ ஃப்ரீயா? இன்ஸ்டலேஷன் ஃப்ரீ. சூப்பர் சூப்பர். இன்ஸ்டலேஷன் 1500 ரூபாய், அதுவும் ஃப்ரீ. அதுவும் ஃப்ரீ. பைப் கிட் ஃப்ரீ. ஓகேங்களா? சோ ஃபுல் யூனிட் வந்து பாத்தீங்கன்னா யூனிட் வாங்கினா மட்டும் போதும், உங்களுக்கு இன்ஸ்டலேஷன் பைப் கிட் எல்லாம் செட் வந்துரும், எல்லாமே ஃப்ரீயா கொடுத்துறாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம கொடுக்க வேண்டிய ஆஃபர், அதுவும் சேர்த்து நம்ம இங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துறாங்க. அந்த மாதிரி ஓஜியா இருக்கட்டும், மிட்சுபிஷியா இருக்கட்டும், மல்டி செக்மெண்ட் எல்லா பிராண்டுமே நம்ம அப்படியே ஹிட்டாச்சியா இருக்கட்டும், எல்லா பிராண்டுமே இருக்கும். ஒண்ணே ஒண்ணுதான், உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களுடைய என்ன ஐடியாவோ கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு தக்கன கைட் பண்ணிடுவாங்க. கண்டிப்பா. சார் என்ன சார் இது சோபா சும்மா ஜம்முன்னு இருக்கீங்க, வேற லெவல் ஏசி, வேற லெவல் பிராண்டா கலெக்ஷன்ஸ் இருக்கு. கண்டிப்பா. என்ன நம்ம வெங்கடேஸ்வரால போய் வெங்கடேஸ்வரால இப்போ ஏசி வாங்கினா சோஃபா ஃப்ரீயா கொடுக்குறோம். சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகேங்களா? அதுவே 110 ஏசி 5 இயர்ஸ் ஃபுல் காம்பனன்ஸ் வாரண்டி. வோல்டாஸ் வேணாலும் எடுத்துங்க, சரி. எல்ஜி வேணாலும் எடுத்துங்க, ஹிட்டாச்சி வேணாலும் எடுத்துங்க, இல்ல டைக்கின் எடுத்துங்க, இல்ல ஹையர் எடுத்துங்க, கேரியர் எடுத்துங்க, ப்ளூஸா எடுத்துங்க. சூப்பர் சூப்பர். எனி பிராண்ட். இது இல்லாம ஒரு 5 பிராண்ட் வச்சிருக்கோம். ஆமா. சரிங்களா? இந்த எந்த பிராண்ட்ல எது எடுத்தாலுமே சரி, சரி, 39,990 ரூபாய்க்கு மட்டுமே கொடுக்க போறோம். எஸ், அவ்வளவுதான் உங்களுக்கு. அது வாங்குற கஸ்டமருக்கு 10,000 மதிப்புள்ள சோஃபாவை ஃப்ரீயா கொடுக்க போறோம். ஃப்ரீயா கொடுத்துடலாம். இல்ல 3 சீட் குஷன் சோஃபா 3 பேர் தாராளமா உட்காரலாம். எஸ். சரிங்களா? சோ இல்ல சார், ஒரு அடிஷனல் அடுத்த ஆப்ஷன் என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு ஸ்மார்ட் டிவி, ஆண்ட்ராய்ட் டிவி ஒன்று கொடுத்துடலாம். ஆண்ட்ராய்ட் டிவியே கொடுத்துடலாம். ஓகேங்களா? கூகுள் எக்ஸ்ட்ரா 2000 ரூபாய் கொடுத்தா, எக்ஸ்ட்ரா 2000 ரூபாய் கொடுத்தா உங்களுக்கு 42,000 ரூபாய்க்கு இந்த டிவியோட சேர்த்து எடுத்துக்கலாம். சூப்பர் சூப்பர். தட் இஸ். இதுல இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு. 0% ₹1 கூட இல்லாம இது எக்ஸ்சேஞ்ச்லயும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? எக்ஸ்சேஞ்ச் உங்களுக்கு ஓல்டு ஏசி வந்து பாத்தீங்கன்னா காப்பர் ஏசி இருக்கு, 110 ஏசி இருக்கு அப்படின்னா 5,000 ரூபாய்ல இருந்து 6,000 ரூபாய் வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு இருக்கோம். எஸ், அது மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கு. இது மாதிரி வேற எங்கேயும் இல்ல, நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் தாங்க. அங்க பாருங்க மூலக்கடை, இதான் மூலக்கடை பிரிட்ஜ்.
அந்த பிரிட்ஜுக்கு கீழே தான் அவைலபிள் இருக்காங்க. நேரா வாங்க, அவைல் பண்ணிக்கோங்க. வர முடியாதவங்க ஆன்லைன்லயே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது அல்லாம வேற என்னப்பா நம்ம வெங்கடேஸ்வரால இருக்குன்னு பாக்குறீங்கன்னாக்கா சார், இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அடுத்தது? செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். சரி, ஓகேங்களா. இப்ப கடை ஆரம்பிச்சது இப்போ வரைக்குமே சரி 7,990 கொடுக்க போறோம். சூப்பர் சார். 7,999 ரூபாய்க்கு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் கொடுக்குறோம். 7,999 வச்சுங்க. சரி, சரிங்களா. அது வாங்குற கஸ்டமர்ஸ்க்குமே ஒரு பெட் ஒன்று ஃப்ரீயா கொடுக்க போறோம். சூப்பர். செமி வாங்கினாலே ஓகேங்களா. செமி வாங்கினாலே இந்த பெட்டை இங்க பாருங்க. செமி ஆட்டோமேட்டிக் வாங்கினாலே உங்களுக்கு இதே மாதிரி பெட் ஒண்ணு சாஃப்ட் ஹோம் முடியே. ஓகே, ஓகேங்களா. எஸ். சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் கிடையாது, சாஃப்ட் ஹோமே கொடுத்துறோம். சரி, சோ ஃபுல் பெட் வந்து ஃப்ரீயா கொடுத்துருவோம். ஓகே. இது இல்லாம வோல்டாஸ் இருக்கு, லாயட் இருக்கு, அந்த காட்ரேஜ் இருக்கு, எல்ஜி, சாம்சங், அந்தன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேர்ல்பூல் மல்டி செக்மெண்ட் எல்லா பிராண்டுமே இருக்கு. இது வந்து செமி ஆட்டோமேட்டிக் ஸ்டார்டிங் வந்து அந்த 7,990 ல இருந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி சார். சோ அது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஒன்னு வேணும் அப்படின்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஸ்டார்டிங் ரேஞ்சில இல்லாம சோ 7 kg வித் ஃபைபர் பாடி. ஓகே. மழை வெயில் எங்க அடிச்சாலும் உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. சோ ஃபுல் ஃபைபர் பாடி. ஓகேங்களா. மேட் ஃபினிஷிங்ல இருக்கு பாருங்க. அது இல்லாம 3 years கம்ப்ளீட் வாரண்டி. 3 வருஷம் ஃபுல் வாரண்டி. மோட்டருக்கு 12 வருஷம் வாரண்டி. 12 வருஷம் வாரண்டி. 5 ஸ்டார் உங்களுக்கு. 5 ஸ்டார் ரேட்டிங். ஓகே. இதுமே எக்ஸ்க்ளூசிவா வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் பிரைஸா கொடுக்குறோம். உங்களுக்கு 15,990 கொடுக்குறோம். 15,990 க்கு 15,990 ரூபாய் கொடுத்து இது கூட வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு ஒரு ஸ்டாண்ட் அண்ட் கவர் கொடுத்துறோம். ஓ, ஓகே ஓகே. அந்த ஸ்டாண்டே கொடுத்துறீங்க. ஸ்டாண்ட் கவர் 2,300 ரூபாய் வருது. சூப்பர். சோ அது நம்ம ஃப்ரீயா கொடுத்துறோம். ஓகே. சோ அது வேண்டாம் அப்படின்னா அடுத்த ஆப்ஷன்ல ஒரு சீலிங் ஃபேன் ஒன்னு ஃப்ரீயா கொடுத்துறோம். ஓகே. சரி, இதுக்கு 2 years வாரண்டியோட. ஓகே. இல்ல சார் சீலிங் ஃபேன் வேண்டாம், அதுக்கு அடுத்த ஆப்ஷன் அப்படின்னா குக்கர் செட், தவா பேன் கடை மேல இருக்கு பாத்தீங்களா. ஆமா ஆமா. சோ அந்த குக்கர் செட், தவா பேன் கடை மூணுமே சேர்ந்த மாதிரி செட் 3 பீஸ் செட். ஆமா 3 பீஸ் செட் கொடுத்துருவோம். சரி, இல்லங்களா. சோ அத மாதிரி வாங்குற பொருள் எல்லாத்துக்குமே அஷூர் கிஃப்ட். கண்டிப்பா. ஓகேங்களா. ஓகே. எக்ஸ்சேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா எனி கண்டிஷன் டாப் லோட் 500 ரூபாய் எடுத்திருந்தோம். சரி, 700 ரூபாய்க்கு எடுத்தோம். சரி, இப்ப 2000 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுக்கிறோம். சூப்பர் சார். ஓகே. எனி கண்டிஷன் 2000 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துக்கலாம். சரி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம டாப் லோட்ல வந்து பாத்தீங்கன்னா லாய்ட் வாஷ் 7 kg 8 kg வித் ஸ்மார்ட் டோரோட உங்களுக்கு இருக்கும். சரி, இன்பில்ட் ஹீட்டரோட வந்து பாத்தீங்கன்னா 8.5 kg 8 kg கார்ட்ரேஜ் 8 kg ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் டோரோட வித் எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்கிற மாதிரி இருக்கும். சரி, ஓகேங்களா. IAB வாஷிங் மிஷின் இருக்கும் 4 years வாரண்டியோட. சரி, இந்த கிரே கலர்ல உங்களுக்கு இருக்கும், அந்த பிளாக் கலர் இருக்கும். ஓகே. சோ மல்டி செக்மெண்ட். இது வந்து வேர்ல்பூல் அத பாத்தீங்கன்னா 8.5 kg ல ஸ்மார்ட் டோரோட இருக்கும். ஓகே. சோ சாம்சங் எல்லாமே பிராண்டடா இருக்கும். அத பாத்தீங்கன்னா ஆமா. ஓகே. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா பிராண்டடா இருக்கும். 8 kg வாஷிங். இது எல்லாமே ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோட். அந்த மாதிரி டாப் லோட்லயே உங்களுக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் பாத்தீங்களா. இதான் 3 பீஸ் செட். 3 பீஸ் செட்டுங்க. ஓகேங்களா. இதுக்கு 1 year வாரண்டி. இதுக்கு 1 year வாரண்டி. என்னோட பிரைஸ் அது பாருங்க. ஆமா, 3000 ஸ்மால் லோகோ கொடுக்க போறது. பிராண்டடா கொடுக்க போறோம். இண்டக்ஷன் பேஸ். இண்டக்ஷன் பேஸ் அதுக்கு 1 year வாரண்டி. ஆமா. அதுல வந்து 3 பீஸ் செட். இது வந்து கடாய் பேன் இருக்கும், தவா பேன் இருக்கும், ஃப்ரை பேன் இருக்கும், கிளாஸ் லிட்டோட வந்து. ஆமா ஆமா. கிளாஸ் லிட் இந்த இதுக்கு மேல கிளாஸ் லிட்டோட வந்து எல்லாமே 3 years வாரண்டியோட உங்களுக்கு 1 year வாரண்டியோட கொடுத்துறோம். சூப்பர் சார். சூப்பர். எஸ். சோ வாங்க வாஷிங் மிஷின் வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு. ஓகேங்களா. இது இல்லாம ஃப்ரிட்ஜஸ் பாத்தீங்கன்னா 13,990. ஓ, 13,990 ரூபாய். இதுக்கும் 10 years plus 2 years கம்ப்ளீட் வாரண்டி. கம்ப்ரஸருக்கு 10 years வாரண்டி. ஓகே. இது கூட ஆஃபர்ல வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு சோ 3 பீஸ் செட் கொடுக்குறோம். சரி, ஓகேங்களா. இது வேண்டாம் அப்படின்னா ஸ்டெபிலைசரும் ஸ்டாண்டும் கொடுத்துறீங்க. சூப்பர் சூப்பர். ஒரு ஸ்டெபிலைசர் சரி பிளஸ் இதுக்கான ஸ்டாண்ட். சரி, ஸ்டாண்ட் வேண்டாம் அப்படின்னா கவர் போட்டு கொடுத்துறோம். சரிங்களா. சோ அதே மாதிரி கெல்வினேட்டர் இருக்கு, லாய்ட், எல்ஜி, வேர்ல்பூல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஸ்டார் ரேட்டிங், அந்த 2 ஸ்டார் ரேட்டிங். இதுல வந்து ஹையஸ்ட் மாடல் கொஞ்சம் எல்ஜில பிரீமியம் வேணும், ஸ்டோரேஜ் அதிகம் வேணும், இந்த மாடல் போலாம். ஓகே. கரண்ட் பில் கம்மியா ஆகும்னா 5 ஸ்டார்ல போலாம். 5 ஸ்டார் இது எல்லாமே நம்ம அவைலபிள் தான். ஓகே. இது இல்லாம உங்களுக்கு டஃபன் கிளாஸ்ல வரும். டபுள் டோரை பொறுத்தளவுக்கு மல்டி செக்மெண்ட். அப்பா, ஓகேங்களா. பிராடா ஒரு நல்ல ஸ்டோரேஜோட வேணும், அது கன்வெர்ட்டபிள் வேணும்னா ஹெவி ஸ்டோரேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா வித் கன்வெர்ட்டபிள் மாடலோட இருக்கும். ஓகே. ட்வின் கூலிங். 20 years வாரண்டி. ஓகே. அதுங்களா. இது மாதிரி எங்க செக் பண்ணலாம். சரி சரி. 42,000 இன்னைக்கு ரேட். நம்ம ஸ்பெஷல் ரேட் என்ன கொடுக்க போறோம் அப்படின்னா 37,990 ரூபாய் கொடுக்க போறோம். சூப்பர் சார். 37,990 கொடுக்க போறோம். இதை கொடுத்துட்டு இது வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு 2 burner கிளாஸ் டாப் ஸ்டவ் ஒன்று கொடுக்குறோம். சரி, ஓகே. ஓகேங்களா. ஸ்டவ் வேண்டாம் அப்படின்னா ஒரு புல்லட் ஜார் மிக்ஸி கொடுக்குறோம். ஓகே, புல்லட் ஜார். சரி, ஓகே. மிக்ஸி வேண்டாம் அப்படின்னா 1 kV ஸ்டெபிலைசர். இதுக்கு 1 kV தான் போடணும். சரி. 1 kV ஸ்டெபிலைசர் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துருவோம். அந்த மேல போற கவர் ஃப்ரீயா கொடுத்துருவோம். சரிங்களா. சோ அது அடுத்த ஆப்ஷன் இருக்கு. இது ரெண்டுமே வேணாம். அடுத்த ஆப்ஷன் எதா இருக்கு அப்படின்னா இந்த ஓடிஜி பிளஸ் இந்த குக்கர். சூப்பர் சார். ஓகே. இது ரெண்டுமே ஃப்ரீயா கொடுத்துறீங்க. ஓகே ஓகே ஓகே. சரிங்களா. எஸ். இல்ல சார் அடுத்த ஆப்ஷன்
அடுத்த ஆப்ஷன் இந்த மிக்ஸி வித் குக்கர் இது ஃப்ரீயா கொடுத்துடலாம். எஸ் அந்த டாப் லோட் வாங்குற கஸ்டமர்ஸ் அதான் சாரி எஸ் அதாவது டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் யாரெல்லாம் வாங்குறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. இதுல எல்லாமே உங்களுக்கு எல்லா பிராண்டும் இருக்கு. சாம்சங் இருக்கு, லாய்ட் இருக்கு, வெல்ஃபுல் இருக்கு, எல்ஜி இருக்கு, காட்ரேஜ் அந்த வாட்டர் ஹீட்டர் கூட கொடுத்துடலாம். 3 லிட்டர் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் கூட அதுவே கொடுத்துடலாம். அது மாதிரி மல்டி டப்பா கிளாஸ் வுட் ஃபினிஷிங்ல அப்படியே காட்டேஜ்ல வுட் ஃபினிஷிங் வேற லெவல்ல லைவா இருக்கும். வந்து பார்த்தா வுட் ஃபினிஷிங்ல அந்த சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி எல்லா மாடலுமே இருக்கு, எல்லா பிராண்டுமே இருக்கு. இது மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஆஃபர்லயே உங்களுக்கு கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் அப் டு 2000 ரூபாய் வரைக்கும் இதுக்கு இருக்கு. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் எனி கண்டிஷன். ஆமா எனி கண்டிஷன் 2000 ரூபாய் எக்ஸ்சேஞ்ச் இருக்கு, எடுத்துக்கலாம். ஓகேங்களா. இது இல்லாம வந்து பார்த்தா ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மெஷின்ஸ் இருக்கு. ஃப்ரண்ட் லோட் வந்து நான் வந்து LG ல இருக்கும். அந்த கேரியர் மைடியா மல்டி செக்மெண்ட் சாம்சங், LG, IFB மைடியா எல்லா பிராண்ட்ஸ்ல மைடியா டிஷ்வாஷர்ஸ் இருக்கு. டிஷ்வாஷர். டிஷ்வாஷர் நீங்க மத்த பிராண்ட்ல போனா 48000 5000 வரும். ஆமா நம்ம வெறும் 26500 கொடுக்கும். 26500 இருக்கு உங்களுக்கு டிஷ்வாஷர் மைடியாவுல. கேரியர் பிராண்ட் மைடியாவுல ஏசி ரொம்ப ட்ரெண்டா இருக்கு. எஸ் அதுதான் உங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு இது என்ன சார் இது ஆர்ஓ வாட்டர் ஒரு கிண்டரோல இதே மாடல்ல வந்து பாத்தீங்கன்னா பிளாக் அண்ட் டெக்கர்ல வருது. சரி 12990 கொடுத்துருக்கோம். இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீயோட. சூப்பர் ஃப்ரீயோட. அதே மாதிரி ஹேவல்ஸ்ல ஆர்ஓ போட்டுருக்கப்போ இதெல்லாம் உங்களுக்கு காட்டுவாங்க. இது எல்லாமே மிக்ஸி எல்லாமே மிக்ஸி கிரைண்டர் அயர்ன் பாக்ஸ் இண்டக்ஷன் என்ன வீட்டுக்கு தேவையோ அனைத்து ஒரே இடத்துல நீங்க பெஸ்ட் ரேட்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது என்ன சார் சவுண்ட் பார் சார். ஓகே சவுண்ட் பார் டிஸ்ப்ளே டிஸ்ப்ளேட இருக்கும். இது நம்ம 2600 போட்டுருக்கோம். இப்போ ஸ்பெஷல் பிரைஸ் 1300 1003க்கு கொடுத்துடலாம். சவுண்ட் பார் ஓகேங்களா. இது மாதிரி இந்த செக்மெண்ட்ல அப்படியே பாக்குறோம். நம்ம அடுத்த செக்மெண்ட் போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஹாய் மேடம். ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். எந்த ஏரியால இருந்து வரீங்க? நாங்க வந்து பாரதிதாசன் தெருவுல இருந்து வரோம். சரிமா. ஆல்ரெடி கடைக்காக நாங்க வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோம், இது இன்வெர்டர் வாங்கியிருக்கோம், எல்லாம் வாங்கியிருக்கோம். இப்போ வந்து வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் நல்லா இருக்கு. வேலையும் குறைச்சி கொடுத்துருக்காங்க. சரி அது நல்லா பழக்கமாயிடுச்சு. திருப்தியா நாங்க வாங்கிருக்கோம். சரிம்மா. இப்போ ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்க. இப்போ நம்ம ஒரு கடைக்கு போறோம், சரியா இல்லன்னா அடுத்த தடவை போக மாட்டோம். இப்போ திருப்பி கிட்டத்தட்ட 3வது 4வது தடவை வந்திருக்கீங்க. எப்படி உங்கள்ட்ட ரேட் எல்லாமே கரெக்டா இருக்கு? கரெக்டா இருக்குன்றனால தான் பொருளும் தரமா இருக்கு, ரேட்டும் கரெக்டா கரெக்டா கொடுக்குறாங்க. அந்த தடவை வந்திருக்கோம். எஸ் 13500 ரூபாய்னாரு. 12000 ரூபாய்க்கு கேட்டோம், ஓகேன்ட்டாரு. சரி அது கிஃப்டும் கொடுத்திருக்காரு. அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பர் ரொம்ப சந்தோஷம். எஸ் கண்டிப்பா. நீங்களும் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா மூலக்கடை சரௌண்டிங்ஸ்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லைனாலும் எங்க இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. ஆன்லைன் ஃபெசிலிட்டியும் அவைலபிள் இருக்கு. இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாழ்த்துக்கள். இது மட்டும் இல்லங்க, இன்னமும் நிறைய ப்ராடக்ட் நம்ம வெங்கடேஸ்வரால அவைலபிள் இருக்கு. அதுல அப்படியே சின்ன கிளிம்ஸ் மாதிரி காமிக்க போறேன் சார். என்னென்ன இருக்கு சார்? ஃபுல்லா ஃபேன் சார். ஓ ஃபேன் ஆன் BLDC. சரி அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெக்கரேட்டிவ் மாடல்ஸ் இருக்கும். ஓகே ஸ்டார்டிங் ரேஞ்ச் சீலிங் ஃபேன் 2 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி. சரி டோர் ஸ்டெப் சர்வீஸோட இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா 1390 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சூப்பர் சார். பிராண்டடாவே கொடுக்குறோம். 2 இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துறோம். சரி சரிங்களா. இதெல்லாம் மல்டி செக்மெண்ட். மல்டி என்ன பிராண்ட் உங்களுக்கு கலர் ஏத்த மாதிரி உங்களுக்கு நிறைய பிராண்ட் இருக்கும். ஓகே இது சீலிங் ஃபேன் இருக்கும். அந்த பாத்தீங்கன்னா பெடஸ்டல் இருக்கும், டேபிள் மவுண்ட் இருக்கும். இது ஃபுல்லாவே ஃபேன் செக்மெண்ட். அந்த ஸ்டவ் சைடு இருக்கும். சரி ஸ்டவ்ல வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் டாப் 3 பர்னர் கிளாஸ் டாப் அந்த SSல இருக்கும். எல்லாமே பிரீமியம் செக்மெண்ட். விடியம் இருக்கும், பிரீமியர் உங்களுக்கு பிரீமியர். சோ மல்டி செக்மெண்ட் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பிரீத்தி. ஓகே சோ மல்டி செக்மெண்ட் எல்லாமே ஸ்டவ்ஸ் தான். எல்லாமே ஃபுல்லா இண்டக்ஷன் ஸ்டவ்ஸ் இருக்கும். சரி ஓகேங்களா. சிம்னி அதே மாதிரி சிம்னில வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் சென்சாரோட இருக்க மாடல் சிம்னிஸ் வந்திருக்கும். ஓகே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஓகேங்களா ஃபுல் செட்டப். ஆமா ஃபுல் செட்டப் வந்துரும். சரி இது பாருங்க. One shake. Okay. Unit on ஆயிடுச்சு. Okay. And then 2. Oh, second. And then 3. Okay. சூப்பர் ஜி. ஓகேங்களா. ஆஃப் பண்றதுக்கு அவ்வளவுதான். ஓ ஷேக் பண்ணாலே போதும். டோட்டல் ஆஃப். சூப்பர் சார். ஓகேங்களா. நம்ம ஆயிலோட கை வச்சா யூனிட்டி வீணா போறதுக்காக தான் இந்த மாதிரி செக்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி இந்த சென்சார் பிளஸ் ஆட்டோ க்ளீன் மோடும் கொண்டு வந்திருக்காங்க. சரி இதுல ஆட்டோ கிளீனர் இருக்கும். சரி உங்க ஆயில் கலெக்டரும் இதுல ட்ரேவோட வந்துரும். ஓகே ஓகேங்களா. சுஜாதால இருக்கு, அதான் ஃபேபர்ல இருக்கு. சூப்பர் மல்டி செக்மெண்ட். இது எல்லாமே பைப் கிட்டோட ஆஃபரும் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே பைப் கிட் எல்லா இடத்துலயும் போனா 5000 சார்ஜ் பண்றாங்க. ஆமா நம்ம அந்த பைப் கிட்டும் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறோம். சரி கம்பெனி வாரண்டி 12 வருஷம் வாரண்டியோட வந்துரும். சூப்பர் ஓகேங்களா. இது எல்லாமே இந்த செக்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். சரி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஸ்பெஷல் ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஹேவல்ஸ் ஆர்ஓ ஃபுல் ஸ்டாக். ஹேவல்ஸ்ல வந்து ஃப்ரீ இன்ஸ்டலேஷனோட வந்துட்டு ஜிங்க் பிளஸ் காப்பரோட வந்துரும். இது ஸ்பெஷல் ரேட்டா கொடுக்குறோம். சரி ஓகேங்களா. 12980 கொடுக்குறோம். சூப்பர் 12990 ரூபாய்க்கு இது வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு 3000 ரூபாய் ஒருத்தர் இண்டக்ஷன் ஸ்டவ் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துருவோம். அதுவும் பிகான் பிராண்ட்ல.
நீங்க எந்த பொருள் வாங்கினாலும் எங்க கடையில கிஃப்ட் உண்டு கண்டிப்பா. சரிங்களா? ஒரு அயன் பாக்ஸ் வாங்கினாலுமே ஒரு வாட்டர் பாட்டில் ஃப்ரீயா உண்டு. ஒரு சிலிங் ஃபேன் வாங்கினாலுமே ஸ்டீல் வாட்டர் பாட்டில் கொடுத்துருவோம். சோ வாங்குற பொருள் எல்லாத்துக்குமே வந்து கிஃப்ட் தான். கிஃப்ட் இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 4 ஜார் மிக்ஸி அந்த மீடியம்ல ஒண்டர் செஃப் அந்த ஹேவல்ஸ்ல இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா பிஎல்டிசி வித் ஆட்டோமேட்டிக்ல இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்மியில அரைச்ச டேஸ்ட் எந்த அளவு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். இன்வெர்டர் வித் மிக்ஸி கரண்டபிள் கம்மி, நாய்ஸ்ல சுத்தமா நாய்ஸ் வராது. ஓகேங்களா? இது சாப்பரோட வந்துரும். சரி. சோ இது பர்சனலா நானும் வீட்ல யூஸ் பண்றேன். நானே வீட்ல எல்லாமே ஹோம்மேட் பண்ணிடுவேன். ஒரு ஆம்லெட்டே போடுறோம் அப்படின்னா டக்கு 2 செகண்ட்ல போட்டு எடுத்து சூப்பரா பண்ணி கொடுக்க முடியும். நல்ல டேஸ்ட், லைவ் டேஸ்ட் கிடைக்கும். அந்த அம்மியில வச்ச டேஸ்ட் கிடைச்சிடும். வித் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி வாரண்டியோட வந்துடும். டோர் ஸ்டெப் சர்வீஸ் தான். நம்ம வாங்குற எல்லா பொருளுமே டோர் ஸ்டெப் சர்வீஸ். இதை கொண்டு போய் சர்வீஸ்ல கொடுங்க, அங்க கொண்டு போய் கொடுங்க, இங்க கொண்டு போய் கொடுங்க, வேலையே இல்ல. நீங்க வாங்குற பொருள் டைரக்ட் கம்பெனி டோர் ஸ்டெப் சர்வீஸ்ல பண்ணி கொடுப்பாங்க. சூப்பர். இது வந்து நீங்க எல்லா இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே அப்படிதான். இது அல்லாம நம்ம வந்து இது வந்து இந்த செக்ஷன்ல இது மாதிரி 2 செக்ஷனை திருப்பி வச்சிருக்காங்க. இது அல்லாம நம்ம வந்து அடுத்த செக்ஷன் அப்படியே போயிடலாங்களா? அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர்ல மல்டி செக்மெண்ட். ஓகேங்களா? வீனஸ், வீகார்டு அந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓரியன்ட் இருக்கும். மல்டி செக்மெண்ட் இது எல்லாமே பைப் கிட் வித் இன்ஸ்டலேஷன் ஃப்ரீயோட பைப் கிட் வந்துரும், இன்ஸ்டலேஷன் வந்துரும். அதெல்லாம் மத்த இடத்துல சார்ஜஸ் வரும். இது கம்ப்ளீட் ஃப்ரீயோட வந்துரும். சூப்பர் சார். இது இல்லாம பாத்தீங்கன்னா கிரைண்டர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அல்ட்ரா கிரைண்டர்ல அடுத்து கிரைண்டர்ல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் வெறும் 3200 ரூபாய் அந்த கிரைண்டர் இருக்கு. சூப்பர் சார். 3200 ரூபாய் கிரைண்டர் ஸ்டார்டிங் இருக்கு. சௌபாகியா இருக்கு, பட்டர்ஃப்ளை இருக்கு, பிரஸ்டேஜ், அந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு சல்ஃபர், அல்ட்ரா இதெல்லாம் லைஃப் டைம் வாரண்டி. 10 ல 15 வருஷம் ஆனாலும் உங்களுக்கு ஒண்ணாகாது. சோ அந்த மாதிரி வாரண்டில இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு சைஸஸ் உங்களுக்கு ஒரு அந்த லட்சுமி சொன்ன பாத்தீங்களா ஸ்டார்டிங் ரேஞ்ச் மாடல்ஸ் லட்சுமில பர்பிள் கலர்ல இருக்கும். இதுல டவர் ஃபேன்ஸ் இருக்கு, வாட்டர் ஹீட்டர், எல்லா செக்மெண்ட்டுமே இருக்கு. எல்லாமே ஒரே இடத்துல நீங்க பர்ச்சேஸ் பண்ணி. இதெல்லாம் ஃபர்னிச்சர்ஸ் நமக்கு உடனே தனியா இருக்கு. ஏசி எந்த ஸ்டாக் இருக்குறதோ லீவ் ஒன் காமிச்சிடுவாங்க. அடுத்து நம்ம வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் உடைய குடோன் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். குடோனுக்கு போய் நான் காமிக்கிறோம் லாஸ்ட்ல இருந்து. இது என்ன சரி அக்காவில குமிச்சிட்டீங்க? ஆமா சார், ரேட் கொடுத்துருக்கோம்ல. ரேட் கொடுத்த மாதிரி ஸ்டாக் வச்சு தானே கொடுக்க முடியும். ஆமா, வீடியோ போடுறோம். சரிங்களா? கையில பொருளை வச்சுக்கிட்டு தான் நம்ம வீடியோவே ஷூட் பண்றோம். அங்க பாருங்க மலை மாதிரி குமிஞ்சிருக்கு. ஆனா இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான். ஆமா, எவ்வளவு குயிக்கா புக் பண்ணணுமோ பண்ணிக்கங்க சார். ஒண்ணும் இல்ல சார், பிரைசிங் மாறும். கையில ஸ்டாக் எனி டைம் இருக்கும். வரும். பிரைஸ் கம்மியா இருக்கும்போது எடுத்துக்கிறது. நமக்கு இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் இந்த பிரைஸ் வரும். இப்ப வேற ஸ்டாக் வந்ததுன்னா அதுக்குள்ள பிரைஸ் டிஃபர் ஆகும். கண்டிப்பா. இது பாத்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லா வோல்டாஸ். ஓகே. இந்த ஃபுல்லா பின்னாடி ஃபுல்லா வோல்டாஸ் தான். உடன் ஃபுல்லா வோல்டாஸ் சைடு இருக்கும். ஓகே. இந்த சைடு ஓகேங்களா? 5 இயர்ஸ் காம்பரன்ஸ் வாரண்டி போட்டதனால. சரி. இதுவே காம்பரன்ஸ் வாரண்டி ப்ளூ ஸ்டார்ல. ஓகேங்களா? கேரியர் மல்டி செக்மெண்ட் தான் நம்மள்ட்ட இருக்கிறது ஃபுல்லாவே. ஹிட்டாச்சி இருக்கு. இந்த சைடு பாத்தீங்கன்னா ஃபுல் ஹிட்டாச்சி ஹையர். ஹிட்டாச்சி ஹையர். ஓகேங்களா? இது ஃபுல்லா ஹிட்டாச்சி ஹையர் இருக்கும். லாய்டு ஃபுல்லாவே லாய்டு இருக்கு. அதான் டைக்கின். டைக்கின். இது ஃபுல்லா டைக்கின். டைக்கின் நான் இன்வெர்டர். எங்க செக் பண்ணலாம் 44000 ரூபாய். கண்டிப்பா. சரிங்களா? ஸ்பெஷல் ரேட்டா நான் கொடுக்குறேன். 37,990 ரூபாய் கொடுக்குறேன். சூப்பர் சார். 37,990 ரூபாய்க்கு டைக்கின் ஏசி நான் இன்வெர்டர் 1 டன். கவனமா பாத்து. சரிங்களா? இதுல டாடா வோல்டாஸ், அது நம்ம ஹையர், அங்க கேரியர், ஐடியா, லாய்டு நம்ம பார்த்தோம். அது ஃபுல்லா ஸ்டாக்ஸ் தான். இது ஃபுல்லா டிவி பேனல்ஸ். டிவிங்க இங்க பாருங்க ஃபுல்லா டிசிஎல் இருக்கட்டும், இந்த மாதிரி வைபரா இருக்கட்டும், நம்ம என்ன லாய்டு, எல்ஜி, சாம்சங், வியூ இந்த மாதிரி எல்லா டிவியும் அவைலபிள் இருக்கு உங்களுக்கு. எல்ஜி நம்ம இது எல்லாமே ரெடி ஸ்டாக் இருக்காத மட்டும் தான் ரேட் கம்மி பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பா. இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் நீங்க இந்த பிரைஸ்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸ்டாக் வரும், ஆனா பிரைஸ் டிஃபர் ஆகும். அதனால எவ்வளவு குயிக்கா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிறோமோ பண்ணிக்குவீங்க. அதனால நீங்க சென்னையில இருந்தீங்கன்னா இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு. இல்ல சென்னையில இல்ல வெளியே இருக்கண்டாக்கா நோ ப்ராப்ளம், ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கு. நீங்க எங்க இருந்து சொல்றீங்களோ பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா நீங்க சொல்ற டிரான்ஸ்போர்ட்லயே புக் பண்ணிடுவாங்க. ரொம்ப ஈஸியான உங்களுக்கு செக்மெண்ட்லயே உங்க வீட்டுக்கு வந்துடும். இந்த வீடியோல போன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன். எவ்வளவு குயிக்கா கான்டாக்ட் பண்ணுமோ பண்ணிக்க. இந்த வீடியோ இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எப்போதுமே உபயோகமா இருக்கும். அதனால இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா கடைக்கு வந்தீங்கன்னா நீங்களும் ரெகுலர் கஸ்டமர் குடும்பம் மாதிரி
ஆயிருவீங்க. ஒரு வீட்டுக்கு எப்போதுமே இந்த பொருட்கள்லாம் தேவை இருந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பா ஏன் வச்சுக்கோங்க. நீங்க ஒரு தடவை வந்தீங்கன்னா இப்ப கஸ்டமர் கூட சொல்லிப்பாங்க, ஒரு தடவை வந்துட்டீங்கன்னா அடுத்தடுத்து ஈஸியா அழகா ஒரு ஃபேமிலி மாதிரி நம்ம சொந்தக்கார கடை மாதிரி வந்துட்டு போயிட்டே இருக்கலாம். பெஸ்ட் ரேட் இருக்கும். அது மாதிரி உங்களுக்கும் பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் கிடைக்கும். மெயினா சர்வீஸ் சப்போர்ட் அதை நம்ம ப்ளஸ்ஸா கொடுத்துருவோம். ஆமா, ஓகேங்களா. சோ எல்லா கடையோட ரேட்டு கம்மியா கொடுத்து சர்வீஸ் சப்போர்ட் கொடுத்து அந்த மாதிரி ஆன் டைம் டெலிவரி. நீங்க இஎம்ஐ எடுத்தா கூடமே சரி, இஎம்ஐ எடுத்த ப்ராடக்ட்டை சேம் டே டெலிவரி கொடுக்குறோம். கேஷா இருந்தா நீங்க வீட்டுக்கு போறதுக்கு ப்ராடக்ட் வீட்டுக்குள்ள இருக்கணும். ஸோ அந்த ஃபாஸ்ட் டெலிவரி கொடுக்குறோம். சரிங்களா. சேம் டே இன்ஸ்டலேஷன் வேணுமா, சம்மர் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. சம்மர்ல எல்லாம் வெயிட்டிங் போட்டீங்க அப்படின்னா 4 days கூட ஆகும், இல்ல 5 days ஆகும். இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. டைக்கின்லாம் 10 நாள் கழிச்சு கூட இன்ஸ்டலேஷன் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா. சோ இப்ப ஃபர்தரா நீங்க இப்பயே எடுத்து இப்பயே இன்ஸ்டலேஷன் பண்ணணும் அப்படின்னா வச்சுக்கலாம். உடனே முடிச்சு வச்சிருங்க. ஸ்பாட்லயே டென்ஷன் இல்லாம ரேட் கம்மியா வாங்கிடுங்க. இன்ஸ்டலேஷன் ஃபாஸ்டா முடிச்சது, டென்ஷன் இல்லாம ரிலாக்ஸா நம்ம ஏசியே சம்மர்ல குளு யூஸ் பண்ணலாம். சார் இப்ப அடுத்து எங்க வந்திருக்கோம் சார்? நமது ஒன் ஆஃப் த குடோன் வந்திருக்கோம், ஃபர்னிச்சர்ஸ் குடோன். எஸ், ஃபர்னிச்சர் நம்ம சொல்லியிருப்போம். பர்னிச்சரையும் பாருங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. பீரோவா இருக்கட்டும், கட்லா இருக்கட்டும், ட்ரெஸ் ரூமா இருக்கட்டும், அது மாதிரி வீட்டுல விசேஷம் கல்யாணத்துக்கு நீங்க மொத்தமா எடுக்கணும், வீடுக்கு கிரக பிரவேசம் போறீங்க அப்படி இல்லாட்டி கல்யாணம் இருக்கு, சீர்வரிசை குடிக்கணும்டாக்கா ஒரே இடத்துல எல்லாமே பெஸ்டா பர்ச்சேஸ் பண்ணலாம். என்னண்டாக்கா இங்க வந்துட்டீங்கன்னா எல்லாமே ஒரே இடத்துல எந்த வித டென்ஷனும் இல்லாம ட்ரெஸ்ஸிங் ரூமா இருக்கட்டும், அதே மாதிரி பீரோவா இருக்கட்டும், கட்லா இருக்கட்டும், அது மாதிரி என்னென்ன பாத்தீங்கன்னா இது எங்கேயுமே இல்லாத சரி மேட் பினிஷிங்ல சேலம் பீரோ 10 வருஷம் வாரண்டி. 10 வருஷம் வாரண்டி. ஓகே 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 ஓகேங்களா. ஹெவி குவாலிட்டில 10 years வாரண்டியோட சேஃப்டி லாக்கர் பாத்தீங்கன்னா கார்டேஜ் லாக்கர் போட்டிருக்காங்க. சரி, ஓகேங்களா. பவர் கண்ட்ரோல் மிஷின்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹெவி குவாலிட்டில. சரி. சோ நல்ல குவாலிட்டி மேட் பினிஷிங்ல ராயல் லுக்கோட. வாவ். ஓகேங்களா. பிரீமியம் செக்மெண்ட் இது. குவாலிட்டி வேற லெவல் சார். சான்ஸ் ஃபுல் லாக்ல இருக்கு. ஓகே ஓகேங்களா. சரி, அகலமும் ஜாஸ்தியா இருக்கும். சரி. இது சேலம் பீரோ. இது வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் சேலத்துல இருந்தே பில்டிங் நம்மள்ட்ட வந்துட்டு இருக்கு. சரி. சோ இதுக்காகவே நம்ம பர்ச்சேஸ்க்கு ஒரு தடவை போயிட்டு பார்த்து செலக்ட் பண்ணி இந்த கம்பெனி எடுத்துட்டு வந்திருக்காங்க. 10 கம்பெனி இருக்கு. இந்த கம்பெனி நம்மளுக்கு எல்லாமே கம்ஃபர்டபுளா குவாலிட்டி வைஸ் எல்லாமே சேலம் நம்பர் 1. ஓகேங்களா. சோ இதுமே பில்டிங், இது டெலிவரி. எதெல்லாம் ரேப்பர் அடிச்சிருக்கோ அது இல்லாம டெலிவரி போறது. இது ரேப்பர் அடிச்சிருக்கு, டெலிவரி. ஓகேங்களா. சோ ஆமா, செலக்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. சோ இது டெலிவரி. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இது வெயிட்டிங்ல இருக்கும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா புல்லட் லாக்ல ஹெவி குவாலிட்டி. பாருங்க, இங்க ஒரு லாக்கரு, இங்க ஒரு லாக்கரு, இங்க ஒரு லாக்கரு, பிரீமியம் செக்மெண்ட் இங்க 2 லாக்கரு. சோ அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இங்க ஓபன் பண்ணிட்டு இதோ பாருங்க. சோ இங்க 2 லாக்கரு. ஹெவி குவாலிட்டி. சரி. 95 to 100 kg அந்த மாதிரி வெயிட் இருக்கும். பெயிண்ட் டச் அப் பண்றதுக்கு பெயிண்ட்களை கச்சுவாங்க. கொண்டு போகும்போது லைட்டா சின்ன ஸ்கிராச்சஸ் ஆனா கூட டச் அப் பண்ண பெயிண்ட் உள்ளே வந்துரும். சரி. ஓகேங்களா. ஹெவி குவாலிட்டில புல்லட் லாக், ஸ்டீல் புல்லட் லாக் போடுறாங்க. ஓகேங்களா. கீழே டிராயர் இருக்கிறது உங்களுக்கு ஃபுல்லாவே தெரியாது. சோ பிரீமியம் குவாலிட்டில உங்களுக்கு மேட் ஃபினிஷிங்ல கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கும். ஓகேங்களா. சோ இது வந்து கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கும். ஸ்டார்டிங் ரேஞ்ச் பீரோவே 7980 இருந்து இருக்கு. 7990 ரூபாயில இருந்து 6 அடி பீரோ நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது ஃபுல்லா பீரோ செக்மெண்ட்ஸ். அதே மாதிரி உங்களுக்கு இதுல பாருங்க பீரோ, இதே மாதிரி அகலமான பீரோல சேலம் பீரோ. சேலம்ல கொஞ்சம் ஓகேங்களா. ஆமா, ஹெவி. ஓகே, 2 பேர் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பீரோ, சேலம் பீரோ. ஓகே, இது ஃபுல்லா பீரோ தான். ஓகேங்களா. இதுக்கு அடுத்து பெட். ஓகே, பெட் மேட்ரஸ் பொறுத்தவரைக்கும் பாப்பி பண்றோம், டிமின் ஸ்லீப் பண்றோம், மல்டி செக்மெண்ட். இதெல்லாம் 7 வருஷம் 10 வருஷம் வாரண்டி உள்ளது இருக்கு. இது பாத்தீங்கன்னா வச்சுக்கலாம். என்ன சார் இது எவ்வளவு திக்னஸ், எவ்வளவு குவாலிட்டி பாருங்க. இந்த லோக்கல் ஐட்டம் நிறைய போகுது. 7 years ஒன்னே பிராண்டட் எடுத்துட்டு போயிடலாம். ஓகே, பாப்பி. ஓகேங்களா. 100ல 200% பேக் பெயின் வராது சார். ஆமா, அதான பெரிய டென்ஷன் ஆயி. ஆமா, பேக் பெயின் 200%. நம்ம எடுத்து 3 வருஷம் ஆகுது. சரிங்களா. வீட்ல யூஸ் பண்ணிட்டு இருக்க பர்சனலா. சூப்பர். பேக் பெயின் இல்ல. ஓகே, அதான் இந்த பிராண்ட் எடுத்த காரணமே அதுதான். சூப்பர் சார். சரிங்களா. செலக்டிவா நம்ம ஃபீல் பண்ணணும். ப்ராடக்ட் ஒருத்தர் இருக்கணும். ஓகேங்களா. அதனால சாட்டிஸ்ஃபை வச்சு நம்ம எடுத்தது. சூப்பரா இருக்கு. சரி, குவாலிட்டி காம்ப்ரமைஸே இல்ல. 7 years வாரண்டியோட வித் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா. ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ் இது ஃபுல்லாவே அமெரிக்கன் ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸா இருக்கு. இது எல்லாமே இதெல்லாம் புக்கிங், ஸ்டிக்கர் புக்கிங்கோட போட்டுருக்கோம். ஓ, ஸ்டிக்கர் போட்டுனா புக்கிங் ஆயிடுச்சு. எல்லாமே புக்கிங். ஓகே, கஸ்டமர் நம்பரோட. இப்ப தை மாசம் புக்கிங் அப்படியே வரிசையா அதுக்கு அப்புறம் சீசன் தானே. ஆமா, மேரேஜ் சீசன்ல. சரி, எலக்ட்ரானிக்ஸ் ஃபுல்லாவே இந்த சைடு ஃபுல்லா அங்க ஃபுல்லா வாஷிங் மெஷின், ஃப்ரிட்ஜ், செமி ஆட்டோமேட்டிக், டாப் லோட், ஃப்ரண்ட் லோட். ஓகே, இது ஃபுல்லாவே புக்கிங் ஆயிருச்சு. மாதிரி நீங்களும் இந்த வீடியோ பாக்குறீங்கடாக்கா, இதுனா வந்து கட்டில்
ஆமா கட்டில் கட்டில் அப்படியே கட்டில பொறுத்தளவுக்கு வந்துடும். இங்க பாருங்க டீ குட். ஓகே டீ குட் ஃபுல்லா பேக் சைடு. அதே மாதிரி MDFல எவ்வளவு டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. இது எல்லாமே வந்து கட். இது எல்லாமே இத பாருங்க புக்கிங் போட்டிருக்காங்க பாருங்க. 6ஆம் தேதி ஏத்த வேண்டியது. சரி டீனர் கஸ்டமருக்கு. ஓகே இது தாம்பரம். சரி 9ஆம் தேதி ஏத்துறது. ஓகேங்களா. இது எல்லாமே கஸ்டமர்ஸ் புக்கிங் அப்படின்னா எல்லாமே ஸ்டிக்கரோட இருக்கும். ஓகே இல்ல மாதிரி இதுல உங்களுக்கு இந்த மாதிரி கல்யாண கஸ்டமர் ஹெட் பாக்ஸ் பாட்டம் வித் ரீஃபர் செட். ஓகே பிளைவுட் எல்லாமே செட்டாவே இருக்கும். வந்துரும். இந்த நம்பர் வைஸ் போட்டிருப்பாங்க. அப்படியே பார்த்து ஏத்திட்டு இருப்பாங்க. ஓகே அதுமே நம்பர் ஓகேங்களா. வச்சிருக்காங்க. சோ பிரீமியம் குவாலிட்டி தான் இது. டிஸ்ப்ளே போட்டு இதுக்கு ஒரு 5000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு விக்கிறது, ஷோரூம்க்கு ஏத்த மாதிரி வச்சு விக்கிறது. பர்னிச்சரை பொறுத்தவரைக்கும் எந்த கடையில வேணா பாருங்க. சரிங்களா. பாருங்க பெரிய பெரிய ஏசி ஷோரூம் கூட பாருங்க. மாடலை செலக்ட் பண்ணிட்டு வந்துருங்க. கண்டிப்பா அந்த மாடலை அந்த குவாலிட்டில செஞ்சு கொடுத்து ஓகேங்களா. மாடல் காட்டுங்க செஞ்சே கொடுத்துருவேன். சரி வித்தின் 1 வீக்ல செஞ்சு கொடுத்து சரி ரேட் அதோட 5000 கம்மியா கொடுக்க முடியும். சூப்பர் சார். அந்த ஆப்ஷனும் அவேலபிள் இருக்கு வெங்கடேஸ்வரால. இதுதாண்டி இல்ல இதுமே ஸ்பெஷல் ரேட். இது MDF எடுத்துங்களா. சோ ஒரு கட்லு, ஒரு பெட், 2 பில்லோ, ஒரு பெட்ஷீட் தனித்தனியா வாங்க போனா 26500 ரூபாய் வரும். நான் இப்ப வெறும் ஸ்பெஷல் ரேட்டா 19900 ரூபாய் கொடுக்குறேன். சூப்பர். இது எல்லாமே சேர்த்து அந்த செட். எஸ் ஓகேங்களா. 19900 ரூபாய் கொடுக்குறேன். குயின் சைஸ் காட். குயின் சைஸ். எஸ் இதனால தான் நீங்க வெங்கடேஸ்வரா வரணுங்கிறது. அது மாதிரி நீங்க வீட்ல அதாவது கல்யாணம் இருக்கு அதுக்கு சீர்வரிசைக்கு ரெடி பண்ணா வந்துருங்க. ஒரே இடத்துல எல்லாமே பெஸ்ட் ரேட்ல பர்ச்சேஸ் பண்ணலாம். அது மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஃபெசிலிட்டி. அதே மாதிரி சோஃபா செட், வுடன் சோஃபா. ஓகே வுடன் வித் குஷன்ஸ் எல்லாமே டிசைன்ஸ் பாருங்க. எல்லாமே டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஓகே ஃபுல் குஷன் செட்டோட இருக்கும். சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா 13990 ரூபாய்க்கு ஹை குவாலிட்டில கொடுக்குறேன். சூப்பர் சார். 3 சீட் குஷன் சோஃபா. வுடன் சோஃபா. இது வுடன் சோஃபாவே. ஓகே குஷனோட சூப்பர் சார். அது 5 சீட் குஷன் சோஃபா 12500 கொடுக்குறோம். சோ 5 சீட். ஆமா ஓகே 5 சீட் 12500 ரூபாய்க்கு ஸ்டார்டிங் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சரி எஸ் அவ்வளவுதான். இந்த வீடியோலயே நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.